அவர் வந்து அவ்வளவுதான். வழி கொடுக்குறாரு. அவருக்கு தெரியும் என்ன பண்ணணுங்கிறது, அவருக்கு தெரியும், பண்ணுவார். கரெக்ட் இல்லையா? நமக்கு எல்லாமே நமக்கு எல்லாமே தெரியாது இல்லையா? நமக்கு எல்லாமே அவர் வந்து வழி கொடுக்குறாரு. அவருக்கு தெரியும் என்ன பண்ணணுங்கிறது, அவருக்கு தெரியும், பண்ணுவார். கரெக்ட் இல்லையா? நமக்கு எல்லாமே எப்ப பண்ணணும், என்ன பண்ணணும், அதெல்லாம் காலம் தாழ்த்தி அது கரெக்டா முடிச்சு வச்சிருவாரு மாதாஜி. இந்த சத்சங்க இதெல்லாம் அவர் கொடுத்ததுதான் மாதாஜி. எஸ், அதனால எதை பத்தியுமே வருத்தப்படாம ரொம்ப ஹாப்பியா அசோசியேஷன்ல இருக்கும். ஓகேங்களா? அப்படிதான் மாதாஜி இருக்கும், அப்படியேதான் இருக்கும் எல்லாருக்குமே இது. ஓகே, ரெண்டாவது பாகவதே நீங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ நாம அப்ப அப்படி இருந்தாலும் இந்த 12 அத்தியாயத்தையுமே 12 காண்டத்தையுமே நம்மளால படிக்க முடியும். ஓகே, பகவான் நமக்கு அதுக்கான ஸ்ட்ரென்த் கொடுப்பார். ஓகே, இனிமே போக போக எல்லாம் சிங்கிள் புக் டில் 9th சாப்டர் 9th கேண்டோ வரைக்குமே ஒரு புக்கு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதனால நம்ம கொஞ்சம் ஃபாஸ்டாவே போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகே, ஸோ இந்த 4th கேண்டோ முடிச்சோம்னாலே நம்ம இது 3rd and 4th கேண்டோ, ஃபர்ஸ்ட் கேண்டோ ரொம்ப பெருசு, அதே மாதிரி 10th கேண்டோ ரொம்ப பெருசு இருக்கிறதுல. மிச்செல்லாம் வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபாஸ்டா பண்ண முடியும். ஓகே, அதனால நம்ம பகவான்கிட்ட பிரார்த்திச்சுண்டு நம்ம இந்த காண்டங்களை எல்லாம் படிக்கிறதுக்கு வந்து பகவான் நமக்கு அருள் புரியட்டும். நீங்களும் பேரலா என்ன பண்ணுங்க, எனக்காக வெயிட் பண்ணாம படிச்சுக்கிட்டே வாங்க. ஓகே, டோன்ட் வெயிட் ஃபார் மீ. ஏன்னா காலம் என்பது நம்ம கையில கிடையாது. மாதாஜி நாங்க படிச்சுட்டு தான் மாதாஜி இருக்கோம். நீங்க சொன்னதுல இருந்து ஒரு ட்ரிப் ஃபுல்லா முடிச்சாச்சு. கரெக்ட், நீங்க படிச்சுட்டே சும்மா ஜஸ்ட் ரீடிங், அது புரியுது அவ்வளவுதான். புரியுதோ புரியலையா படிச்சுட்டு கொஸ்டின் மார்க் போட்டு வச்சிருப்போம். அப்ப அங்க வரப்ப உங்களை கேட்பேன் நான். அப்புறம் நீங்க வந்து கேட்கலாம். அது கிளாஸ் எடுத்து உங்களுக்கு தானாவே புரிஞ்சிடும். அப்போ உங்களுக்கு அதே மீறி டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். நான் வந்து 12 கேண்டோ முடிக்கிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணாதீங்கோ. புரிஞ்சிடும் மாதாஜி. நீங்க சொல்லவே கொஸ்டின் எல்லாம் அழிஞ்சிட்டு வருது அதுல. கிரேட் மாதாஜி, தேங்க்யூ தேங்க்யூ. எல்லாம் பகவானுடைய மாதாஜி. குரு அண்ட் கௌரங்க மசீதான நீங்க இவ்வளவு சீக்கிரம் இங்க குணமாயிட்டு வந்திருக்கீங்க. இன்னும் சீக்கிரமாக ஆயிடுவீங்க பாருங்க. ஆமா, இதுவே சந்தேகமே பட வேண்டாம். கிருஷ்ணா உங்க பக்கத்துல இருக்கிறாரு, அதனால டோன்ட் வரி. அவர்கிட்டயே இருக்காங்க, பக்கத்துல எல்லாம் இல்ல. பிரேமா மாதாஜி ஹார்ட்ல இருக்காரு அவரு. கிருஷ்ணா 2 தடவை எழுதுங்க மாதாஜி. தைலியா நீங்க எழுதிருவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஐடியா பத்தியா ஹரே கிருஷ்ணா தான் சொல்லுங்க மாதாஜி. சொல்லி கொடுத்து சொல்லுங்க. மாதாஜி வந்திருக்கனால அவங்களை என்கரேஜ் பண்றதுக்கும் இந்த அசோசியேஷன்ல அவங்க எப்பவுமே நிலை பெற்று இருக்கிறதுக்கும் அவங்க ஆரோக்கியம் நல்லா இருக்கிறதுக்கும் நாம எல்லாரும் சேர்ந்து 3 முறை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே எல்லாமே மாதாஜி. நான் வந்து உங்களுக்கு பிடிச்ச பாட்டை எல்லாம் நம்ம தர்ணேஸ்வரி மாதாஜிய பாட சொன்னேன் மாதாஜி. ஏன்னா அந்த அவங்க பாடுறது உங்க வாய்ஸ்ல கேட்கிற மாதிரி எங்களுக்கு இருக்கும்ட்டு பாட சொன்னேன் மாதாஜி. பகவான் உங்களுக்கு வந்து எப்பயும் பக்கத்திலேயே இருப்பார் மாதாஜி. குஞ்சமிஹாரே குஞ்சமிஹாரே ஜெய ராமா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி, ஜெய கோபி ஜன வல்லபா ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி,
जय गोपी व्रजजन रंजन नंदन व्रजजन रंजन यमुनरीरा वनचारी नदीरा वनचारी माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम राम हरे कृष्णा हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा हरे कृष्णा माता जी माता जी எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயாமுதீரயேத் तदो जयं அஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே
பக்தேர் பவதே நைஸ்திகே from பாகவதம் 4th canto. நாம படிக்க போறது வந்து 29 இல்லையா? மிகப்பெரிய அத்தியாயம் இது. 85 ஸ்லோகங்களை கொண்டது. அதுக்கு மேல இருக்கும் போல மாதாஜி செகண்ட் இதுன்ட்டு. இல்ல 85 தான் நான் பார்த்தேன். 85 ஸ்லோகம் இதுதான் பெருசு. இந்த சாப்டர் தான் பெருசு. அதுக்கு அடுத்து வர சாப்டர்ஸ் கம்மி தான். 2 சாப்டர் வந்து சின்னதுதான். 20-30 ஸ்லோகங்கள் தான். இல்லையா? நாம 85 தான் இருக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 85ல 2 ஆ ஆ அப்படின்னு 2 போட்டிருக்கு மாதாஜி. அது பரவாயில்ல. 85ல 2 பார்ட்டா இருக்கு. அதுதான் சொன்னேன். நோ ப்ராப்ளம். கரெக்ட். சோ இப்போ அந்த வைதர்பி தன்னுடைய கணவனை குருவாக ஏற்று அவள் சிஷ்யாக இருந்து அவள் தொண்டு புரிந்து குருவை பிரிந்தால் எப்படி ஒரு சிஷ்யன் வந்து ஃபீல் ஆகுவாங்களோ அந்த ஒரு முறையில தான் அவங்க வந்து, அதாவது கணவன் மனைவி உறவு என்பதே டிஃபரெண்ட் இல்லையா? அது பௌதீகம் மற்றும் வந்து ஒருவருக்கொருவர் அன்பு. அந்த உறவு முறையை கடந்து விட்டார் வைதர்பி. அதை தான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. ஒரு காலகட்டங்கள் வரும் பொழுது நம்ம வந்து we should change the அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய செயல்படும் விதத்திலேயே நம்ம நோக்கக்கூடிய விதத்துல நாம மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இப்போ நம்ம 25 வயசு வரைக்குமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறோம். அதன் பிறகு வந்து கிரகஸ்த தர்மத்தை கடைபிடிக்கிறோம் இல்லையா? அதுல எந்த அளவுக்கு உசிதமா நமக்கு நாலேஜ் இருந்தா எப்படி வந்து சொல்லப்பட்டிருக்கிறதோ சாஸ்திர விதிகள் அது பிரகாரம் நம்முடைய கிரகஸ்த வாழ்க்கையை வந்து நாம எடுத்துட்டு போவோம். ஆனா வானப்பிரஸ்த நிலையில வரும்பொழுது ஒரு கணவன் மனைவி இருவருமே வந்து இந்த உடல் தளத்திலிருந்து அவர்கள் வந்து முற்றிலும் வந்து விலக்கப்பட வேண்டும் இல்லையா? அப்போ அவங்களுடைய உறவு முறையில எப்படி இருக்கும்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அனுசரித்து, ஒருத்தரை ஒருத்தர் வந்து அன்பு காட்டி இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் பௌதீகத்துல நாம செய்ய வேண்டிய ஒரு இது. ஆனா அந்த உறவு முறையை வந்து சில ஐ டோன்ட் நோ, நீங்க எல்லாருமே ஏஜ்டு பீப்புளா இருக்கீங்க. உங்களுடைய கணவன் மனைவி இவங்க எல்லாருமே நீங்க எப்படி உங்களுடைய உறவு முறைகளை எப்படி எடுத்துட்டு போறீங்கன்னு தெரியாது. பட் ஆப்வியஸ்லி 50 வயதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய பிரபு 29 வயசுல ரொம்ப பிளெக்சிபிளா இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. ஆனா ரொம்பவுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த தன்மை இருந்த மாதிரி இப்போ ரொம்ப ஸ்டெடியா ஒரு மாதிரி ரிஜிடா உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வருது. ஐ டோன்ட் நோ, வயது ஆக ஆக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும் பொழுது நாம் என்ன ஆகுறோம்னாக்கா ரொம்ப ஸ்டபர்னஸை வந்து எடுத்துட்டு வந்துடுறோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு ஸ்டபர்னஸ், ஒரு புறம் வந்து ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க, ஒரு புறம் வந்து ஒருத்தர் வந்து ஸ்ட்ராங்கா வந்து நிற்கக்கூடிய நிலைக்கு வந்துடும் இல்லையா? அந்த இது வந்து கண்டிப்பா மாற்றி அமைத்து கொள்ளணும். ஸோ ஸ்டபர்னஸ் வந்து அவங்களுக்கே வந்து ஹெல்த் வந்து கண்டிப்பா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். எவ்வளவு நம்ம வந்து அடமெண்டா, எவ்வளவு நம்ம வந்து ஸ்ட்ராங்கா வந்து ஸ்டபர்னா வந்து உறவு முறைகள்ல வந்து நான் டாமினன்ட் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா அது வந்து அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கே மிக மிக கஷ்டமான ஒரு சூழ்நிலை கொண்டு வரும். அதனால வந்து இந்த ஸ்டபர்னஸ் வந்து ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பா தேவையே கிடையாது. விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இன்னும் அன்பை வந்து எந்த எதிர்பார்ப்பும் இன்றிய வந்து அதிகரிக்கும். இதை நான் வந்து உணர்றேன். ஐ டோன்ட் நோ வெதர் ஐ எம் ரைட் ஆர் ராங்ன்றது கூட எனக்கு தெரியாது. பட் இந்த ஒரு செயலை வந்து நான் என்னுடைய பிரபுக்கு டைரக்டாவே கூட எடுத்துரைக்கிறேன். பிகாஸ் பிற்காலத்துல வந்து ஆரோக்கியம் என்பது வயதான காலத்துல இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்கும்ன்றது சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனையோ ஆண்டுகள் ஓடின்னு இருக்கு இந்த இன்ஜின் இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே வியர் அண்ட் டியர்ன்னு சொல்லுவாங்க. அந்த வியர் அண்ட் டியர்ல வந்து எந்த பாகம் நம்மளுடைய எண்ண ஓட்டங்களுக்கு ஏற்றவாறு இம்பேக்ட் ஆகும்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ட்ரெஸ் அதிகமா வச்சுக்கிறது, ஒருத்தரோட ஒருத்தர் கம்பேர் பண்றது இல்லையா? இந்த கம்பேரிஷன் லெவல் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி அந்த கம்பேரிஷன் எப்படி ஆகும்னாக்கா பொறாமையினுடைய குணத்துல வரும்பொழுதுதான் இந்த கம்பேரிஷனே வரும். கம்பேரிஷன் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து பொறாமை குணம் என்பது கண்டிப்பாக இருக்கும். அந்த கம்பேரிஷனே வரக்கூடாது. வி ஷுட் நாட் கம்பேர். ஏன்னா நம்ம ஆன்மீகத்துல படிச்சுட்டே வரும், ஒருத்தருடைய கர்ம பலன்கள் அவங்களுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறு தான் அவருடைய வாழ்நிலையே அமைய பெறுகிறது. ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனுமே வந்து
தனித்தன்மை வாய்ந்தது. அதனால அப்படி இருக்கும் பொழுது வந்து ஒருத்தருடைய வாழ்நிலை வந்து எவ்வாறு மேன்மையா இருக்கு, நமக்கு இல்லையே என்ற அந்த ஏக்கத்தை வந்து நாம கண்டிப்பா எடுத்துட்டு வரவே கூடாது. அதை நாம கண்டிப்பா உணரணும். நம்ம இன்றைக்கு கடினமான சூழ்நிலை இருக்கலாம், ஆனா பிற்காலத்துல அதே சூழ்நிலையில தான் வாழ்வோன்றதுக்கான கேரண்டி கிடையாது. பகவானுடைய கிருபையால நம்ம இன்னும் மேன்மை உருவோம் இல்லையா? அதனால வந்து துக்கமும் சுகமும் இங்கே தற்காலிகம் என்ற உண்மையை நாம் எடுத்துக்கொண்டால் அடுத்தவர்களுடைய வாழ்நிலையை வந்து நாம வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மையை நாம கண்டிப்பா விடணும். யார் ஒருத்தர் சதா சர்வகாலமும் ஒப்பிட்டு கொண்டே இருக்கிறார்களோ அவர்கள் பொறாமை குணத்திலிருந்து விடுதலை பெறவே இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த மருந்துமே இங்கு இல்லை. வெறுமனே பக்தி தொண்டு தான் அவங்களுக்கு மருந்து. அதை அவர்கள் செய்ய தொடங்கினால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்களுக்கு அந்த பொறாமை குணம் அவங்களை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை தவிர்த்து வேற எந்த மார்க்கமுமே கிடையாது. இன்னொன்னு, இந்த பொறாமை குணத்தால அவங்களுடைய ஆரோக்கியத்தையுமே அவர்கள் கெடுத்துக் கொள்கிறார்கள். அதனால பொறாமை என்பது நமக்கே தீவினை. அடுத்தவங்களை பார்த்து நம்ம பொறாமைப்பட்டு நாம செயல்படக்கூடிய தன்மை வந்து நம்மளையே வந்து அழிவு பாதைக்கு இட்டு செல்லும். இதை ஏன் நம் புராணங்கள் மகாபாரதத்துல கூட துரியோதனனை பற்றி படிக்கிறோம். அவனுக்கு மிக பொறாமை இல்லையா? அவனிடத்தில் அனைத்துமே இருந்தும் பாண்டவர்களிடத்துல எதுவுமே இருக்கக்கூடாது இல்லையா? அதாவது மொத்தமே தான் ஒருத்தன்தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லையா? இட் இஸ் த வர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆக்சுவலி. இந்த 6 விதமான கலங்கங்கள்லயே மிக மோசமான கலங்கம் எது? பொறாமை தான். ஆனா அந்த பொறாமை சாமானியமா வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது வெளிப்படுத்திடுவாங்க. ஆனா கம்பேரிசன் மட்டும் என்னைக்குமே பண்ணக்கூடாது. இது இயல்பாவே நம்ம வீட்டுல பண்ணக்கூடியதுதான் இல்லையா? ஒரு குழந்தையோட இன்னொரு குழந்தை, அவன் பரவாயில்ல, இவ பரவாயில்ல, எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? நமக்கே அது தெரிய வருது. ஆனா எல்லா குழந்தைகளிடத்திலுமே வந்து ஒரு நல்ல கேரக்டரிஸ்டிக்ஸ் கண்டிப்பா இருக்கும் இல்லையா? அதை நாம மேன்மைப்படுத்தி அவங்கள வந்து நல்ல பாதையில் இட்டு போக வேண்டியது நம்முடைய கடமை, பெற்றோர்களுடைய கடமை இல்லையா? சோ அப்போ தேவையற்ற பொறாமையை வந்து நம்ம தவிர்த்து விடலாம். இல்லைன்னா நாம தான் அந்த பொறாமைக்கு வந்து மூல காரணமாக ஆகிவிடுவோம். அதனால வந்து வெரி வெரி கேர்ஃபுல். ஒரு வார்த்தையுமே வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தைக்கு வந்து பவர் உண்டு. அந்த வார்த்தைகளை வந்து நாம எப்படி பிரயோகிக்கணும்ன்றது வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? சில பேர் நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க, பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க இல்லையா? தட் இஸ் த வர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆக்சுவலி. ஓகே, அந்த வர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸை வந்து நாம என்டர்டெயினே பண்ணக்கூடாது. அப்படி நாம என்டர்டெயின் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய கர்மங்களோட நாம இணைந்து விடுகிறோம். இதை நான் அனுபவபூர்வமாகவே நான் வந்து புரிஞ்சுட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அந்த அந்த அதனுடைய இம்பேக்ட் என்னன்றதையுமே என்னால புரிய வருது. உங்க எல்லாருக்கும் கூட வந்து புரிய வரும். நல்லா சாதனை பண்ணிட்டே இருந்து இப்படிப்பட்ட பிரஜல்பா விஷயங்களை நம்ம தேடி போகல, நம்மளை தேடியே வந்ததுன்னா கூட அது என்ன ஆகுதுனாக்கா இட் இஸ் இம்பேக்டிங் அஸ். அதனால என்ன ஆகுதுனாக்கா நம்முடைய சாதனை எல்லாமே வந்து மிக கடினமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு. அதனால யாராவது ஒருத்தரை பத்தி உங்ககிட்ட பேச வர்றாங்கனாக்கா பெட்டர் நீங்க அவாய்ட் பண்ணி வந்து நல்லதை சொல்லி அவங்கள வந்து விட்டுருங்க. அதாவது கேட்குற மாதிரி இருந்தா கூட நீங்க அதை பத்தி பெருசா மைண்ட்ல எடுத்துக்க கூடாது. அவங்களுக்கு உங்களால ஆன முடிஞ்ச சொல்யூஷன் வந்து அதாவது தீர்மானமான ஒரு சொல்யூஷன், பர்மனன்ட் சொல்யூஷன் எதா இருந்தா பக்தியை பத்தி அவங்களுக்கு சொல்லி அவங்கள நல்மார்க்கத்தில் இட்டு செல்லும். அதாவது உங்க வார்த்தையை அவங்க கேட்குற மாதிரி இருந்தா. இல்லைன்னா பேசாம பகவானுக்கு அவங்க சொல்ல சொல்ல நீங்க பகவான் இடத்துல பிரார்த்திச்சுக்கோங்க. இதுதான் நம்ம செய்ய வேண்டியது இல்லையா? ஒண்ணு, நம்ம பேச்சை கேட்டா அவங்களுக்கு நல்மார்க்கத்தை எடுத்துரைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அவங்க எது சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலைமையில இல்லாதவங்களுக்கு சிம்பிளா நம்ம சைலண்டா ஒதுங்குறது தான், அவங்களுக்காக பிரார்த்திச்சுட்டு ஒதுங்கணும். அது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு நல்மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்முடைய பக்தி பாதையை நாம எடுத்துட்டு போகும்பொழுது அவங்க வந்து they can improve. அதர்வைஸ் நாமளும் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இன்னும் 2 வார்த்தை சொல்லி அவங்களை இன்னும் ப்ரொவோக் பண்ணி அவங்களையுமே பேச வச்சு, ஸோ அல்டிமேட்டா அங்க என்ன ஆகுது? பாவத்துக்கு மேல பாவம் வந்து நாம கூட்டிக்கிட்டே இருக்கோம் நினைக்கிறேன். அவ்வளவுதான். நான் சும்மா ஒருத்தரை வந்து ஏதாவது தப்பு சொல்லிகிட்டே இருந்தேன்னா அந்த பாவம் எல்லாமே எனக்கு தான். இட்ஸ் ராங் இல்லையா? இது நம்ம ப்ராக்டிக்கலா நம்முடைய வீட்டு உறவு முறைகள்லயே நாம இதை பார்க்கிறோம் இல்லையா? ஸோ ஃபேமிலிக்குள்ளேயும் பார்க்குறோம், ஃபேமிலிக்கு வெளியே இருக்கக்கூடிய செகண்ட் சர்க்கிள் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்ல பார்க்குறோம், இல்லை தூரத்து ரிலேட்டிவ்ஸ்ல பார்க்குறோம். இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஷிப்ல பார்க்குறோம்.
வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்க்குறோம். ஸோ அன்னெசரி டாக்கிங் வந்து அவாய்ட் பண்ணணும். அதுதான் நமக்கு ஸ்பிரிச்சுவல் லைஃப் வந்து நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா நாம எப்போ வேணாலும் தவறி கீழே விழுந்துருவோம். ஸோ பாவமே செய்யாம அந்த ஜஸ்ட் கேட்டதனுடைய பலனாவே நாம வந்து அனுபவிக்க வேண்டியதா. ஓகே, அதனால பிரஜல்பாவ ஆன வரைக்கும் என்டர்டெயினே பண்ணாதீங்க. ஓகே, ஸோ இந்த குறை நிறைகள் எல்லாமே கண்டிப்பா எல்லா இடத்துலயுமே இருக்கும். அதெல்லாம் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு முன்னாடி போங்கோ அப்படின்னு நம்ம ஒரே ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு அதை கட் ஷார்ட் பண்ணிக்கிறது தான் உத்தமமான காரியம். ஓகே, ஸோ இந்த ஒரு இதுல இருந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், பிராச்சீன பரித்துக்கும் நரதருக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடலை பற்றி இந்த அத்தியாயம் மிகப்பெரிய. இது வரைக்கும் நாரத மகரிஷி வந்து புரஞ்சனாவுடைய ஸ்டோரியை வந்து அழகா சொன்னாரு. புரஞ்சனாவுடைய அடுத்த பிறவி, அதுவும் அவர் வந்து மோட்சம் அடையக்கூடிய, அதாவது தன் கணவனையே குருவாக ஏற்று அவள் வந்து செய்த சீடனாக பணிவிடை செய்து கணவன் எவ்வாறு, அதாவது மரணித்த பிறகு அந்த சிதையிலே வந்து தன்னை வந்து அர்ப்பணித்துக் கொள்கிறாள் வேதர்பி, இல்லையா? ஸோ அதை தான் நம்ம படிச்சிருக்கோம். பட் இப்போ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இந்த சாப்டர். போன அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சி தான் இந்த அத்தியாயம். இன்னும் அந்த இது வந்து ஃப்ளோ வந்து உரையாடல். இப்போ நாரத மாதிரி முடிச்சாரு, இப்போ பிராச்சீன பரித் வந்து கொஸ்டின் கேட்பார். ஸோ இந்த பெரிய சைக்கிள் கதை வந்து கேட்ட, ஏன்னா அவர் வந்து கதையா கேட்டு இருக்கார். அவருடைய வாழ்க்கை தான் இது நாரத மகரிஷி சொல்லிட்டு இருக்கார் என்பதை வந்து அவர் வந்து தெரிஞ்சுக்கல. ஸோ இந்த மாதிரி ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை உருவாக்கி இவருடைய கேரக்டரிஸ்ட் எல்லாமே அதுல வந்து புகுத்தி அவர் வந்து நாரத மகரிஷி ரொம்ப அற்புதமா கதையை கொடுத்தார். இப்ப பிராச்சீன பரித்து பேச போறார். இதுல இப்போ ஒரு இருவருக்கு மத்தியில உரையாடல் நடக்கும். அதுதான், ஏன்னா இப்போ குரு வந்து சொல்லியாச்சு, சீடனா வந்து பிராச்சீன பரித்து என்ன பேச போறாரு, என்ன டவுட் கேட்க போறாரு, அவங்க இடையில நடக்கக்கூடிய வாதங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தான் இந்த அத்தியாயம். மிகப்பெரிய அத்தியாயம். நல்ல போக்கஸ்டா படிங்க. ஏன்னா இது வந்து ஆத்மாவை பற்றியும், இல்லையா, அடுத்து வந்து இந்த மனசு, இந்த புலன்கள், இதெல்லாம் பத்தியுமே நாம வந்து நம்முடைய கர்ம பலன்கள், உணர்வுகள், இதெல்லாம் பத்தி ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்படும். சோ முதல் 25 ஸ்லோகம் வந்து நாரத மகரிஷி வந்து ஓமை அமைத்து வந்து ரொம்ப டீட்டெயிலா சொல்ல போறார். ஓகே, அதாவது இதை வந்து ஏன் பிராச்சீன பரித் வந்து கொஸ்டின் கேட்க போறார். அந்த கொஸ்டினுக்கு என்னன்னாக்கா அதுக்கான விடையை வந்து நாரத மகரிஷி 25 ஸ்லோகங்கள் வரைக்குமே கவர் பண்றார். ஓகே, அக்செப்ட் ஆல் டிஃபரெண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ், வெவ்வேறு விதமான கதாபாத்திரங்களை பற்றி அவர் வந்து எடுத்துரைக்க போறார். அதை வந்து பிராச்சீன பரித்துமே வந்து அவருடைய செவிகள் சிரவணம் வந்து பண்ணிட்டு இருக்கார். அடுத்து 26ல இருந்து 33 மேலும் வந்து நாரத மகரிஷி இப்போ வந்து டைரக்டா இந்த பௌதிக உலகத்தின் பற்றி வந்து எடுத்துரைக்க போறார். அதனுடைய சுபாவம், இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் தி மெட்டீரியல் நேச்சர், இல்லையா, இந்த இயற்கையினுடைய பண்புகளை பற்றி எல்லாமே ரொம்ப டீட்டெயிலா வந்து 26வது ஸ்லோகத்துல இருந்து 33வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்றார். அதுல 26ல இருந்து 29 எவ்வாறு, அதாவது ஜீவா வந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு உடல்நிலையை பெறுகிறது, இல்லையா. அடர்ந்த அஜ்ஞானத்துல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மரஞ்செடி கொடிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இல்லையா. அதை விட வந்து கொஞ்சம் கம்மியான அஜ்ஞானம் இருக்கிறவங்க விலங்குகளாக பிறக்கிறாங்க. அதை விட கொஞ்சம் மிக மிக குறைவான அஜ்ஞானமா இருக்கிறவங்க மனிதனாக பிறக்கிறாங்க. இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள், இல்லையா, சத்வம் ரஜஸ் தமஸ் மற்றும் வந்து சத்வம் ரஜஸ் மற்றும் தமஸ், இந்த 3 குணாதிசயங்களுக்குள்ள நம்ம 3rd சாப்டர் பகவத்கீதாலையுமே வந்து நம்ம படிக்கிறோம், இல்லையா. அது போல ஸோ இந்த மாதிரி வந்து கான்சியஸ்னஸ் அப்ப என்ன ஆகும்னாக்கா ரொம்ப அஜ்ஞானமா இருக்கிறவங்களுக்கு வந்து உணர்வு பற்றி, இல்லையா, அந்த அதாவது உண்மையான உணர்வு என்பது அவங்களுக்கு மிக மிக குறைவு. அதனால்தான் மனிதர்களாகப்பட்டவர்கள் மிக குறைந்த உணர்வு கொண்ட அத்தகைய பதார்த்தங்களை தான் நாம வந்து உணவாக உட்கொள்ள வேண்டும். அதுலயுமே பாவம் இருக்கு, அந்த ஜீவனையுமே நாம கொள்கின்றோம். அதனால்தான் பிரசாதமாக அதை பகவானுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி நாம ஸ்வீகரிக்கும் பாவத்தை நீக்கப்பட்ட உணவை நாம ஸ்வீகரிக்க வேண்டும். இப்படி நம்ம ஒன்னொன்னா படிக்கிறோம், இல்லையா. அதை பற்றி வெவ்வேறு ஜீவன்களுடைய நிலைகளை பற்றி இந்த 26ல இருந்து 29 வரைக்குமே எடுத்துரைக்கிறார் நாரத மகரிஷி. அடுத்து 30ல இருந்து 33 இந்த, அதாவது நாயாகவும், இல்லையா, அதாவது நம்ம இந்த சம்சார சாகரத்துல வந்து உழல்றோம், இல்லையா, நம்ம அடுத்த பிறவி என்னவா பிறப்போம்னு தெரியாது. ஸோ நம்ம ஆல்ரெடி இந்த அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியது எல்லாமே, அதாவது துஷ்கிருத்தினோஸ் பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அங்கே கழுதை பற்றி படிச்சோம், ஒட்டகத்தை பற்றி படிச்சோம், இல்லையா, நாயை பற்றி படிக்கிறோம், இப்படி பன்றியை பற்றி படிக்கிறோம், 4 விதமான நிலைகளை பற்றி படிக்கிறோம், இல்லையா.
மிக பேராசை. பன்றி எப்படின்னா பேராசை. அது நீங்க என்னதான் கழுவி அதுக்கு நீங்க அல்வாவா வச்சா கூட அது சாப்பிடாது. அது மறுபடியும் குட்டையில போய் வந்து அதாவது ஃபில்த்தியா இருக்கக்கூடிய அதாவது கழிவுகளை தான் அது வந்து சாப்பிடும் இல்லையா? அதுதான் பன்றியினுடைய தன்மை இல்லையா? நாயினுடைய கழுதை அதாவது நம்ம தேவைக்கு அதிகமாக உழைத்து அதனால எந்த பிரயோஜனமற்ற நிலை. ஒட்டகம் என்ன பண்ணும்? அது வந்து அதாவது உணவை வந்து உண்ணும் பொழுது இல்லையா, அந்த பாலைவனத்துல தான் ஒட்டகம் இருக்கும். அங்க கேக்டஸ் அப்படின்னா அந்த கற்றாழை அந்த முள் இருக்கக்கூடிய உணவு தான் அதை எடுத்துக்கிறது இல்லையா? அந்த முள்ளையும் சேர்த்து தான் அது வந்து உண்ணும். அது என்ன ஆகும்? அந்த முள்ளு வந்து தன்னுடைய நாக்குல போயிட்டு வந்து குத்தும் அதுக்கு. அதனால ரத்தமும் வரும். அந்த தன்னுடைய ரத்தத்தை சேர்த்து அந்த உணவையும் சேர்த்து அது ஒரு புதிய ருச்சியா வந்து சாப்பிடும். ஆனா உண்மையிலே தன்னுடைய ரத்தத்தை தான் சாப்பிடுறோன்றது அந்த ஒட்டகத்திற்கு தெரியவே தெரியாது இல்லையா? அது நினைக்கும் ரொம்ப சுவையான கேக்டஸ் அப்படின்னு நினைச்சிட்டு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுமே நம்ம ஆல்ரெடி நம்ம துஷ்குரித் நோட்ஸ்ல படிச்சிருக்கோம். ஸோ அதை பற்றி நாம் இந்த இடத்துல நாயுடையதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த சம்சார சாகரத்துல இருந்து நாம வந்து கண்டிப்பா வெளியேற முடியாது. ஸோ எது வரைக்கும் நாம பக்தி தொண்டு பண்ணலையோ, எது வரைக்கும் நாம பௌதிக தளத்துல இருக்கிறோமோ, அது வரைக்குமே நாம மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். அடுத்து 34ல இருந்து 41. இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வாக பக்தியை வந்து நாரத மகரிஷி வந்து கொடுக்கிறார். ஸோ வேற எந்த சொல்யூஷனுமே கிடையாது. பக்தி ஒண்ணுதான் நமக்கு தீர்வே. அதை நாம ஒருத்தர் வந்து எவ்வாறு செய்யணும்னாக்கா சரணாகதி அடைந்து செய்யணும். இன்னைக்கு காலையில பிரேமா மாதாஜி ரொம்ப அழகா கிளாஸ் எடுத்தாங்க. அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு நம்ம குரூப்ல கூட ஷேர் பண்றேன். கண்டிப்பா நீங்க அந்த சரணாகதியை பற்றி அவங்க சொன்னதை கேட்கணும். பேசிக்கலி நம்ம ஏன் சரணடையறது இல்லை? மாதாஜி நீங்களே அது கொஞ்சம் சொல்லிடுங்க மாதாஜி. அதான் பேசிக்கலி ஏன் நம்ம வந்து சரணாகதி அடையிறது இல்லை? நம்ம சரணாகதி ஏன் அடையிறது கிடையாது? சரணாகதி அடைஞ்சிட்டா நம்ம கஷ்டமும் இல்லை துக்கமும் இல்லை. அதான் ஏன் நம்ம சரணாகதி அடையிறதே கிடையாது? நம்பிக்கை இல்லாதான் தான் எல்லாம். அவர் தான் வந்து குரு, நம்மளுக்கு பாதுகாப்புவரு, நம்ம கைடு எல்லாம் நம்ம படிக்கிறோம், பக்தி பண்றோம். நம்பிக்கை இல்லாம நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இவ்வளவு நாள் நம்ம உட்கார்ந்துருக்கோம். ஆனாலும் நம்ம முழுசா நம்மள முழுசா பௌதீகத்திலேயே இருக்கிறதுனால நம்ம இன்னும் முழுசா சரணாகதி அடையல மாதாஜி. சந்தேகம் நடக்குமா நடக்காதான சந்தேகம். நம்மளால எதுவுமே செய்ய முடியலன்னா சரண அடைஞ்சிடணும். மனசு முதல்ல முயற்சி பண்றோம். நமக்கு மன்னிக்க கூடிய மனசு கிடையாது. அதனாலதான் நாம சமர்ப்பணத்தை கொடுக்கறது கிடையாது. ஓகே, பேசிக்கலி ஃபார் எக்ஸாம்பிள் நாம சுயமா அதாவது நம்ம ஒரு கூட்டத்தோட நம்ம ஒரு செயல் செய்யலாம், இல்ல ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு குரூப்பா ஒரு செயல் செய்யலாம். இப்போ ஒரு மேனேஜர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மேனேஜர் கீழே ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்க எக்ஸாம்பிள். ஓகே, அப்ப அந்த மேனேஜர் வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ப்ராசஸ் ஃபாலோ பண்றாங்க இல்லையா? அந்த மேனேஜர் வந்து ஸ்ட்ரிக்டா ப்ராசஸ் ஃபாலோ பண்றாரு ஆக்சுவலி. ஸோ அந்த ஸ்ட்ரிக்டா ப்ராசஸ் ஃபாலோ பண்றது வந்து சில பேருக்கு வந்து பிடிக்காது இல்லையா? அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா வெளியே போயிட்டு நம்ம கிட்ட அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மேனேஜர்கிட்ட போயிட்டு நீ ரொம்ப கரெக்டா பண்ற இல்லையா, உன்ன மாதிரி வந்து யாரும் பண்றதே கிடையாது, யூ ஆர் வெரி பர்ஃபெக்ட் ஓகே அப்படின்னு பேசக்கூடியவங்களும் இருப்பாங்க. இன்னொன்னு வந்து அவரையே வந்து கொஷின் கேட்கக்கூடியவங்களும் இருப்பாங்க அதிகாரமா. அவருடைய பொசிஷனுக்கு வந்து வேல்யூ கொடுக்காம இல்லையா? இப்போ ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய இப்ப கலெக்டர் இருக்காரு, கலெக்டருக்கு கீழே வந்து தாசில்தார் இருக்காரு, தாசில்தார் கீழே வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பியூன் வரைக்குமே வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த கலெக்டருக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பு நாம கொடுக்கணுமா இல்லையா? தட் இஸ் த வேல்யூ ஆஃப் த பொசிஷன். அதுக்கான குவாலிஃபிகேஷன், அதுக்கான ஒரு நிலை இருந்த பிறகுதான் அவருக்கு அந்த பொசிஷனே கிடைச்சது இல்லையா? இது உண்மை. இது அன்றாட வாழ்க்கையில நம்ம வெவ்வேறு நிலைகள்ல நம்ம பார்க்கறோம் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல கலெக்டர் என்ன பண்ணுவார், நீ இதை வந்து கவர்மெண்ட் ரூல்ஸை வந்து கண்டிப்பா நீ அடர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ ஒரு சில சமயங்கள் என்ன ஆகும்னாக்கா தாசில்தார் என்ன பண்ணுவாரு, அவர் வந்து ஒரு நம்பிக்கைக்கான பாத்திரமா இருப்பார். ஆனா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய டீம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதி பேர் வந்து கரெக்டா சரணாகதி அடைஞ்சு செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை இல்லையா? ஒண்ணு நம்பிக்கை, ரெண்டாவது வந்து அதாவது எந்த ஒரு செயலுமே வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தவறு செய்யாம எந்த செயலுமே இருக்க மாட்டோம். ஆனா அதை வந்து கலெக்டர் எந்த அளவுக்கு மன்னிக்கிறார், அவருடைய
கெப்பாசிட்டியில எப்படி மன்னிக்கிறார், எப்படி அவங்களுக்கு வந்து நல் மார்க்கத்தை காட்டுறார், அதை பொறுத்து தான் வந்து அந்த நம்பிக்கையே வரும். இப்ப மன்னிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி அங்க வந்து ரிலேஷன்ஷிப்பே இருக்காது. இப்போ ஒருத்தரை மன்னிக்கக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா மன்னிப்பு கொடுக்கணும். ஆனா அந்த மன்னிப்பை வந்து வழங்காத ஒரு நபர் வந்து அவர் அவர் என்ன எடுத்துரைச்சாலும் அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க இல்லையா? திஸ் இஸ் த திங். இதுல பாதி பேர் வந்து அந்த பொசிஷன் நான் அடைவேன், நான் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன், நான் எனக்கு வர வேண்டிய அந்த போஸ்டிங் அவருக்கு வந்துருச்சு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, பின்னாடி அந்த டீமுக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்க, அவரை பத்தியான அவதூறுகளை வந்து எடுத்துரைச்சு அவர் மேல வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை வந்து ஏற்படுத்தும். நடக்கிறதா இல்லையா இந்த சுச்சுவேஷன்? கண்டிப்பா ஒரு ஆர்கனைஸ் ஈவன் சாஃப்ட்வேர்ல கூட நான் பார்த்திருக்கேன். This is how the politics been played. ஓகே, ஸோ அந்த மாதிரி செய்யும் பொழுது இந்த அதாவது பாத்தீங்கன்னா இந்த பொசிஷன்ல டாப் பொசிஷன்ல மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ல இருக்கிறவருக்கு இந்த உண்மைகள் வந்து சிலதெல்லாம் அரசல் புரசலா விழும், சிலது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் காதுல விழவே விழாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அவரும் பாத்தீங்கன்னாக்கா கர்மமே கண்ணாயினார் மாதிரி வேலை பண்ணிட்டு இருப்பாரு இல்லையா? எதிர்பார்ப்பு என்ன, டீம் எல்லாருமே ஒத்துழைப்போட வந்து இந்த வேலையை செய்யணும். இது பௌதிக மாதாஜி சத்தம் ஏதோ ஒண்ணும் பேசல சத்தம். எல்லாரையும் மியூட்ல போங்க. ஸோ இப்ப என்ன ஆகும்னாக்கா ஒரு சிலர் வந்து இந்த நம்ம கிட்ட பேசக்கூடியவங்க வார்த்தைகளை நம்பலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஃபுல்லாவே அதுக்கு பலிகடா ஆயிருப்பாங்க. ஓகே, அவங்களுடைய வார்த்தைகளை கேட்டு தவறுகளை இழைப்பாங்க. ஓகே, ஒரு சிலர் வந்து அவங்களுக்கு இந்த பொசிஷனும் வேணும், ஆனா அவங்க பேச்சிலுமே வந்து நம்பிக்கை குழம்பு. இப்ப மதில் மேல் பூனை மாதிரி இப்படி அப்படி தாவுவாங்க. கண்டிப்பா உண்டு இல்லையா? ஆனா அல்டிமேட்டா இந்த தவறு இழைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபர் ஒருத்தரை பற்றி அவதூறு பேசுவது என்பது மிகப்பெரிய தவறு இல்லையா? ஒருத்தரை பற்றி அவதூறு பேசுறது என்பது மிகப்பெரிய தவறு. ஸோ அப்போ அங்க என்ன ஆகும்னாக்கா அந்த அந்த தவறு என்ன ஆகும்னாக்கா மல்டிப்ளை ஆயிண்டே தான் போகும். ஆக்சுவலி இந்த தவறுகள் ஒரு காலகட்டம் வரும்பொழுது வந்து கலெக்டரா இருக்கிறவர் வந்து ஆக்ஷன் கண்டிப்பா எடுப்பார் இல்லையா? ஆக்ஷன் எடுக்காம இருக்க மாட்டார். அந்த ஆக்ஷன் எடுக்கும் பொழுது அந்த ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய அந்த நபர் மனம் உடைஞ்சி போவார் இல்லையா? அவர் செய்த தவறை அவர் என்றைக்கும் உணர மாட்டார். தனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் மட்டும்தான் அவர் வந்து பெரிதாக இருப்பார் இல்லையா? ஸோ திஸ் ஹேப்பன்ஸ் ஆக்சுவலி. அது இங்க இந்த இந்திரா காந்தி காலத்துல பாத்தீங்கன்னாக்கா எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க இல்லையா? அப்போ வந்து இந்த ஊழல் பண்றவங்க சும்மாவே கூட வந்து என்ன பண்ணாங்க, ஊழல் வாங்குற மாதிரி காட்டி எத்தனையோ பெரிய ஜாப்ஸ் எல்லாம் கூட போச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி கரெக்ட் டைம்க்கு என்ன ஆகும், நமக்கு வந்து அடி கொடுக்கும். அது மாதிரி வந்து நம்ம இந்த அவதூறு பேசுறது எல்லாமே நம்ம கண்டிப்பா நிறுத்தணும். ஒருத்தருடைய பெயரை நாம டேமேஜ் பண்றதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. வி டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் ஆக்சுவலி இல்லையா? அது யாரா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், உறவு முறைகளா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கட்டும், எதையுமே நாம வி டோன்ட் ஹாவ் த எனி ரைட்ஸ் டு டேமேஜ் அதர் பர்சன் இல்லையா? ஆனா அதே வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த கலெக்டர் வந்து அவரை எந்த அளவுக்கு மன்னிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவரால் மன்னிக்க முடிஞ்சு அவரிடத்துல வந்து அவர் நன்னா இருக்கணும்ன்ற அந்த ஒரு எண்ணத்தை அவர் வந்து வெளிப்படுத்தினால் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து மாற்றம் அடையறதுக்கான மார்க்கம் வந்து ஏற்படும். ஆனா அதற்கான வாய்ப்பும் வந்து ஏற்படுத்தப்படும். அப்போ அந்த செயல் வந்து கரெக்டா வேலை செய்யும், இல்லைன்னா கண்டிப்பா வேலை செய்யாது. ஸோ இதுக்கெல்லாம் இந்த பேசிக்கலி வந்து இன்னைக்கு மாதாஜி எடுத்ததே வந்து நம்ம வந்து முழுமையாக மன்னிக்கக்கூடிய குணத்தை நம்ம வச்சுக்கணும் இல்லையா? மன்னிக்கக்கூடிய குணம் இருந்தால் ஒழிய நாம வந்து சரணாகதியை அடைந்ததாக கருத முடியாது. எந்த அளவுக்கு நாம வந்து மன்னிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து we have to, இதே சேம் திங், சேம் பிரின்சிபல் ஒன்லி இஸ் அப்ளைட் இன் தி ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன். நாமெல்லாம் பக்தர்கள், நமக்கு பொறாமை இருக்காதா? நாமெல்லாம் பக்தர்கள், நாம வந்து அவதூறு பேச மாட்டோமா? நாமெல்லாம் அதாவது அதனாலதான் நமக்கு வந்து அந்த ஸ்லோகமே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ பிரஜல்பா, நியம ஆக்ரஹா, இதெல்லாமே நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து ஏன் சொல்லப்பட்டிருக்கு? அதஸ் சங்க தியாகம், இதெல்லாம் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அத்தியாகாரா, இதெல்லாமே நம்ம
எதுக்கு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அந்த ஸ்லோகம். ஆன்மீகத்துல வரவங்க மட்டும், அதாவது எல்லாருமே பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா. இட் இஸ் டே பை டே, ஒரு நாளுமே நாம் என்ன பண்றோம், நம்முடைய தவறுகளை உணர்ந்து நாம வந்து அதை கடந்து முன்னேற்ற பாதையில செல்லணும் அப்படிங்கிறது. ஸோ பேசிக்கலி யாராவது அவதூறு பேசினா அதை நாம கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. அது நமக்குத்தான் நன்மை, அவங்களுக்கும் ஒரு விதத்துல அது நன்மை, ஆனா நமக்கு இன்னொரு விதத்துல நன்மை. ஓகே, இது ஆன்மீகத்துல மாத்திரம் கிடையாது, பௌதீகத்திலுமே நாம இதை கொண்டு போகணும். 2 இடங்கள்லயுமே நாம என்ன பண்ணணும், அவதூறு பேசுவதை நாம நிறுத்திவிட வேண்டும் இல்லையா. மேலும் அவ்வாறு அந்த ஒருத்தர் நம்மளை பத்தி அவதூறு பேசினாங்கனாக்கா அவங்கள நாம மன்னிக்கக்கூடிய குணத்தை வளர்த்துக்கணும். எந்த அளவுக்கு வந்து நாம மன்னிக்கக்கூடிய குணத்தை வளர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம பகவானுடைய பாதங்கள்ல சரணாகதி அடையிறோன்றது. இது எதுக்கு இந்த கதையை நான் சொன்னதுக்கு காரணமே வந்து மன்னிக்கணும். ஆனா சாமானியமா நமக்கு அந்த குணம் வராது. இட் வில் நாட் கம். ஏன், நமக்கு யாரோ ஒருத்தர் தவறு இழைச்சிட்டாங்கனாக்கா அவங்கள கண்டிப்பா நாம திருப்பி பேசுற வரைக்கும் நாம தூங்கவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் அவங்கள கேட்டுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேற வேலையே பண்ணுவோம். திஸ் இஸ் ஹவ் த குவாலிட்டி, நம்முடைய மனிதனுடைய குவாலிட்டி. ஆனா பொறுத்து கொள்ளக்கூடிய குணம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதை வந்து நாம இறைவனுடைய பாதங்களை சமர்ப்பிச்சுட்டு நம்ம மனசை கிளியர் பண்ணிக்கிட்டு நாம போயிட்டே இருக்கணும். அப்போ அங்க என்ன ஆகுதுனாக்கா இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா வந்து ஊர்ஜிதப்படுகிறது இல்லையா. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கையை நம்ம அதிகப்படுத்திகிட்டே போறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய சரணாகதியுமே வந்து பூர்ணத்துவம் பெறுகிறது. ஸோ இதுக்கெல்லாம் மூல காரணம் வந்து மன்னிக்கக்கூடிய குணம். அந்த 26 பண்புகள்ல கூட வந்து குற்றம் காண்பதில் விருப்பமின்மை மற்றும் மன்னிக்கக்கூடிய குணம். இது எனக்கு இதனுடைய முக்கியத்துவம் வந்து இப்பதான் இதெல்லாம் நிறைய படிச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆனா 2021 ஜனவரியில ஃபர்ஸ்ட் கிளாஸ் எடுக்கும்பொழுது கூட இந்த 2 பண்புகள் ரொம்ப முக்கியம்னு எனக்கு பட்டது. அப்போ அது அந்த கிளாஸஸ்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா கூட நான் அதை தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து அடுத்தவங்களுடைய குறைகளை காணாமல் இருக்கக்கூடிய அந்த மனசு கண்டிப்பா இருக்கும். ஒன்லி பாசிட்டிவ். இப்போ வந்து நம்ம எல்லாருமே ஈவன் இன்க்ளூடிங் மீ, எனக்கு கூட வந்து பாசிட்டிவ் உண்டு நெகட்டிவ் உண்டு இல்லையா. என்னுடைய நெகட்டிவ் என்னன்றதை வந்து நான் வந்து அலசி ஆராயணும். அது போல வந்து நம்ம எல்லாரிடத்துலயுமே அந்த குறைகள் என்பது உண்டு. அதனால பகவான் எப்படி எல்லாருமே நம்மளை ஏத்துக்கிறார் இல்லையா. ரொம்ப கீழாய நிலையில சண்டாளமா இருக்கிறவங்களையுமே இந்த இடத்துல சர்வை ஆகிறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்கார் இல்லையா. அதுக்குள்ளயுமே ஜீவாத்மா பரமாத்மா இருந்துன்னு தான் இருக்கார் கூடவே. அப்ப இறைவனுடைய பொறுமைத்தனத்தை நம்ம பார்க்கணும் இல்லையா, அவருடைய மன்னிக்கக்கூடிய குணத்தை பார்க்கணும் நம்ம. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் சீ த ஹையர் திங்ஸ். ஸோ ஒரு கருணை உள்ள ஆச்சாரியார் இல்லையா, அவங்கள பார்க்கணும். நம்ம பிரபுபாதர் இந்த மாதிரி நிறைய கருணை பண்ணியிருக்காரு என்று சொல்வார்கள். ஓகே, ஹிப்பீஸ்க்கெல்லாம் நிறைய கருணை அவர் பண்ணது. அதனாலதான் இன்னைக்கு பக்தர்கள் எல்லாமே அந்த மேற்கத்திய நாடுகள்ல இருக்காங்க. ஃபுல் சரண்டர் இல்லையா, சரணாகதி. ஸோ அந்த ஒரு பாவத்தை கொண்டு இருக்கு. நமக்கு தான் இன்னும் அந்த சமர்ப்பணம் என்பது மிக குறைவு இல்லையா. ஆனா அந்த இடத்துல பிரபுபாதர் நிறைய ப்ரீச்சிங் பண்ணதுனால, ஸோ அந்த நிறைய பக்தர்கள் வந்து இந்த இயக்கத்துல வந்து இணைந்ததால அவர்கள் அந்த சமர்ப்பணத்தை வந்து குருவிடத்துல கொடுத்தார். ஸோ பகவானிடத்துல நம்ம சமர்ப்பணம் கொடுக்குறோம்னா முதல்ல குருவிடத்திலுமே நம்ம சமர்ப்பணம் கொடுக்கணும். ஸோ அப்போ குருவினுடைய வார்த்தைகள் மீது நமக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கை எதன் அடிப்படையில வரும்னாக்கா நாம ஃபர்ஸ்ட் அடுத்தவங்களை மன்னிக்கக்கூடிய மனசை நம்ம எடுத்துட்டு வரும்போது தான். நம்பிக்கை வந்து தானாக வராது. நற்குணங்களுடைய கலவைதான் வந்து நம்பிக்கை. இப்ப நற்குணங்கள் எப்படி வரும், நாம வந்து இந்த 26 பண்புகள்ல நம்ம இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டிஸை நம்ம அபிவிருத்தி பண்ணாதான் நம்பிக்கையே வரும். அதன் பிறகுதான் நம்ம சரணாகதிக்கே போக முடியும். எது வரைக்கும் நமக்கு வந்து மன்னிக்கக்கூடிய குணம் இல்லையோ, எது வரைக்கும் நாம வந்து குற்றம் காண்பதில் விருப்பமற்ற நிலையில் இருக்கிறோமோ அது வரைக்குமே நாம இறைவனிடத்துல தாழ் பணியவே இல்லை என்பதை நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அதுக்குதான் பக்தி என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. ஓகே, சரணாகதி எப்படி அடையிறதுன்றதை வந்து இன்னைக்கு மாதாஜி சொன்னதை உங்களுக்கு நான் எடுத்துரைச்சிருக்கேன். ஸோ அதனால நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம், அடுத்தவங்களை மன்னிக்கக்கூடிய மனசை வளர்த்துக்கலாம். அது எப்படி வளரும்னாக்கா தேவையற்ற விஷயங்களை வந்து கேட்காமலே இருக்கிறதுக்கு தவிர்க்கிறதுக்கு நாம பார்க்கணும். அதுதான், அது கணவன் மனைவியா இருக்கலாம், இல்லை பிள்ளைகளா இருக்கலாம், இல்லை வந்து
உறவு முறைகளை எந்த நிலையில இருந்தாலுமே நாம் இதை வந்து கண்டிப்பா அப்ளை பண்ணணும். அட்லீஸ்ட் க்ளோஸ் ரிலேஷன் கிட்ட இந்த மாதிரி பேச வேண்டாமே, நம்ம அது நமக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும் அப்படிங்கிறத எடுத்துரைச்சு அதை அங்கேயே நம்ம ஃபுல் ஸ்டாப் வச்சிடும். அப்போ அவங்களுமே வந்து அந்த பரிமாணத்திற்கு நாம கொண்டு செல்கின்றோம். அவங்களுக்கு நன்மை அதுன்றதை வந்து எடுத்துரைச்சா ஆட்டோமேட்டிக்லி அவங்களே பிரஜல்பா பேச மாட்டாங்க இல்லையா? அந்த ஒரு பக்குவத்துக்கு நாம எடுத்துட்டு போகணும். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வந்து 42ல இருந்து 55 நாரதர் பிராச்சீன பரீத் பண்ணிட்டு இருந்த அந்த யக்னங்களை வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறார். ஏன்னா அங்க எல்லாமே பலி கொடுத்துட்டு இருக்கார் இல்லையா? அதை வந்து நிறுத்துறார். he stops that actually. அதுல 42 45 வந்து ஞானிகளுக்கும் கர்மிகளுக்குமே வந்து பகவானை தெரியாது. கர்மிகள் என்ன பண்றாங்க? அவங்களுடைய சகாம கர்மயோகம் இல்ல பலன் கருதும் செயல்கள்ல ஈடுபடுறாங்க. ஞானிகள் வந்து அகம் பிரம்மாஸ்மி, நான் அந்த பிரம்ம நிலை அடைந்த பிறகு நானே கடவுள் அப்படிங்கிற நிலை வந்து இறைநிலை அடைந்து விட்டேன் என்று அவங்க தனக்கும் இறைவனுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, அதான் சாரி வேற்றுமை இல்லை, சாரி சம்பந்தம் கிடையாது, வேற்றுமை கிடையாது இல்லையா? அதனால வந்து நான் இந்த நிலை அடைந்தவுடன் ஐ எம் ஒன்லி காட் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அவர்கள் செல்வார்கள். அதனால்தான் அரூபத்தன்மையை வந்து அவங்க ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து 46ல இருந்து 48 யூட்டிலிட்டி ஆஃப் த ரிச்சுவலிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். அதாவது நம்ம வேத சாஸ்திரங்கள் எல்லாமே நம்ம பரிபாலிக்கிறோம் இல்லையா? ஆனா அதனுடைய நோக்கமே வந்து சர்வஸ்ய சாகம் ரஜி சன்னிவிஷ்டோ, அதை புரிஞ்சுக்கணும். வெறும் சதுர் புருஷார்த்தங்கள்ல வந்து உபயோகப்படுத்தி பலன்களை பெற்று மீண்டும் இந்த இடத்துல வந்து திரும்பி வரக்கூடிய நிலைக்கு நாம வரவே கூடாது. அது நல்ல பலனா இருந்தாலும் நம்ம அது அனுபவிக்கிறதுக்கு இங்க வருவோம். அடுத்து வந்து கெடு பலனா இருந்தாலும் பாவத்தை அனுபவிக்கிறதுக்காக நாம கண்டிப்பா இந்த இடத்துல வரும். அதுதான் டிராபேக் ஆக்சுவலி. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டிராபேக்னா குறை. ஓகே, ஸோ அதனால குறை என்பது இந்த வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம வந்து ரிச்சுவல்ஸ் பண்றோம் இல்லையா? ஆனா அதனுடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுட்டு பண்ணணும். அந்த நோக்கத்தை வந்து இறைவனை திருப்திப்படுத்துவது என்று தெரிந்து கொள்ளும்பொழுது அதனால எந்த ப்ராப்ளம் கிடையாது. நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக ஆற்றுவது வந்து அது மிகப்பெரிய குறை. ஓகே, நெக்ஸ்ட் 49ல இருந்து 51. ஸோ நாம் எப்பவுமே இறைவனை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை மட்டும்தான் செய்யணும். அதுதான் தலைமை, நம்மளுடைய தலைமையான கடமை என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். மேலும் 52ல இருந்து 55 டீர் அலிகாரி, அதாவது ஐ திங்க் ஒரு ஓமை அடுத்து சொல்றாரு ஆக்சுவலி. நம்ம இந்த அலிகாரிக்கலி நம்ம பாத்தீங்கன்னா கூட நம்ம ஓமையா பார்க்கும் பொழுது நம்ம அடுத்த சாப்டர்ல பரத மகாராஜாவுடைய இதுவே வந்து படிக்க போறோம். அந்த டீர் அனாலஜி என்னன்றதையுமே நம்ம டீட்டெயிலா அந்த ஸ்லோகங்களுக்கு படிக்கலாம் இல்லையா? ஸோ இங்கே மானை கொண்டு அவர் என்ன ஓமை கொடுக்கிறார் என்பதை நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை வந்து நாம பார்க்கலாம். ஸோ டீர் வந்து எந்த மாதிரி குணாதிசயத்தை கொண்டது? சாத்வீகமான குணாதிசயத்தை கொண்டது. சில அனிமல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சாத்வீகமா இருக்கும். சிலது எல்லாமே வந்து அனிமல்னாலே ஜென்ரலி வந்து அஜ்ஞானம் தான் இல்லையா? ஆனாலும் அதுலயே சாந்தமா இருக்கக்கூடிய விலங்குகளுமே உண்டு. அதுல பசு, அதுக்கப்புறம் வந்து மான், பசுமாடு, மான் இதெல்லாம் இந்த ஒரு கேட்டகரியில வரும் இல்லையா? அடுத்து 56ல இருந்து 59 பிராச்சீன பரீத் வந்து மேலும் கேள்விகளை வந்து நாரத மகரிஷிக்கு வைக்கிறார் இல்லையா? அப்போ அவர் என்ன கொஸ்டின் கேட்கிறார்? So how can the results of karma come in the next life when the body that performed them got destroyed? அப்படின்னா இன்னும் இவர் வந்து உடல் தளத்துல உட்கார்ந்துருக்கார். எப்படி வந்து இந்த நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் எல்லாமே நாம அடுத்த பிறவியில வந்து வேறு ஒரு உடலை எடுத்துக்கொள்ளும் பொழுது வந்து நமக்கு கிடைக்க பெறுகிறது. ஏன்னா நம்ம இந்த உடல்ல இருக்கும் பொழுது செய்யக்கூடிய கர்மங்கள் தான் அது. வேறு ஒரு உடலுக்கு அது எப்படி வந்து போகும்பொழுது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுது அப்படிங்கிறதுமே கேட்கிறார் ஆக்சுவலி. அதுக்கு விளக்கம் வந்து நாரத மகரிஷி நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ இது என்னது கௌமாரம் எம்மனம் ஜரா இல்லையா? அந்த ஸ்லோகத்தை டிரான்ஸ்மைக்ரேஷன் உடல் கொண்ட ஆத்மா சிறு வயது முதல் அது பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது குழந்தையா பிறந்து அதுக்கப்புறம் எழுந்து நின்று நடக்கிறது, அதுக்கப்புறம் பால்ய பருவம், அதுக்கப்புறம் யவ்வனம், இப்படி இந்த 6 விதமான மாற்றங்களை எவ்வாறு இந்த உடல் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆத்மாவில் எந்த மாற்றமுமே கிடையாது இல்லையா? அது போல வந்து இந்த உடலை விட்டு நீங்கின பிறகு இந்த ஆத்மா வேறு ஒரு உடலை வந்து ஏற்கும் பொழுது, அதாவது டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓர் உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு இந்த ஆன்மா வந்து செல்கின்றது. அது எதன் அடிப்படையில செல்கின்றது?
நாம வந்து இதுவரைக்கும் செய்த கர்மங்களுடைய பலன்களுக்கும், மேலும் இந்த உடல்ல இருக்கும் பொழுது, உடலை விட்டு நீங்கும் பொழுது எந்த மாதிரியான உணர்வை நாம கொண்டு நீங்குகின்றோமோ, எதை எண்ணிக்கொண்டு நாம நீங்குகிறோமோ அதுவாகவே நாம அடுத்த பிறவில வந்து பிறக்கிறோம். அதை பற்றி வந்து நாரத மகரிஷி சொல்றார். இந்த சூக்ஷ்ம உடலை பற்றி சொல்றார் இல்லையா? அது ஒரு கனவுக்கு வந்து ஒப்பிடப்படுகிறது. கனவு கண்டிப்பா வந்து நம்ம கனவு காண்றோம் இல்லையா? ஆனா அது எழுந்த பிறகு நம்ம வந்து அந்த கனவுக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு இல்லையா? அது போலதான் நாம இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் நாம இந்த உணர்வுகள் எல்லாமே நமக்கு ஞாபகம் உண்டு. அதையே நம்ம வேறு ஒரு உடலை எடுத்து செல்லும் பொழுது அந்த உணர்வுகள் என்பது நம்ம ஞாபகத்துக்கு இருக்காது. ஆனா அதனுடைய பலன்கள் அடிப்படையில நமக்கு வாழ்க்கை என்பது அமையப்பெறும் இல்லையா? அப்புறம் பிறகு 80ல இருந்து 82 வந்து பிராச்சீன பரித் வந்து துறவரத்தை மேற்கொள்ளுதல் இல்லையா? இமீடியட்டா அவர் என்ன பண்றாரு? அவர் எல்லாத்தையுமே திறந்துட்டு காட்டை விட்டு அவருடைய பிள்ளைகள் வருவதற்கு வரைக்குமே அவர் காத்துண்டு கூட இருக்கிறதில்ல. பிரச்சேதாக்கள் வர வரைக்கும் கூட அவரு காத்துண்டு இருக்கிறதில்ல. ஸோ அவர் ஹி லீவ்ஸ் த கிங்டம், விட்டுட்டு கிளம்புறார். அதனுடைய பலஸ்ருதி. ஸோ இந்த கதையை கேட்டதால இல்லையா? இந்த கதையை பிராச்சீன பரித்துக்கும் நாரத மகரிஷிக்கும் இடையிலே நடந்த இந்த உரையாடலை, அருமையான உரையாடலை கேட்டதற்கான என்ன பலிதம் அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கக்கூடிய ஸ்லோகங்கள் 83ல இருந்து 85 வரைக்குமே. ஸோ அவங்க வந்து விடுதலை பெறுவார்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த உயிர் வந்து ஓர் உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு எவ்வாறு செல்கின்றது என்பதை வந்து எடுத்துரைக்கிறது. ஓகே, நாம இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் பதத்தை பார்க்கலாம். பிரேம மாதாஜி நீங்க வந்திருக்கீங்க. யூ கேன் recite this ஸ்லோகா. உங்களால படிக்க முடியல. ஓகே. பிராச்சீன பர்ஷி உவாச்ச பகவம் சேவசோ அஸ்மாபிர்னா சம்யக் அவகம்யதே கவயஸ்தத் விஜானந்தி நா வயம் கர்ம மோஹிதாக. எஸ், அன்மியூட் பண்ணி வாசிங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குதா யாருக்காவது? எல்லாரும் மியூட்ல இருக்கீங்க. மாதாஜி பிரேம மாதாஜியால படிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க மாதாஜி. படிக்க கூடாதுங்களா மாதாஜி? ஓகே, முடியலையா மாதாஜி? ஒரே ஒரு லைன் சொல்லுங்க வேணாம் மாதாஜி. ஒரு லைன் படிக்க சொன்னாங்க ராதிகா மாதாஜி. ரொம்ப படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெய மகாலட்சுமி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிராச்சீன பர்கிர் உவாச்ச பகவத் தேவசோ அஸ்மாபிர் ந சம்யக் அவகம்யதே கவயஸ்தத் விஜானந்தி ந வயம் கர்ம மோஹிதாக. பிராச்சீன பர்கி உவாச்ச. மன்னர் பிராச்சீன பர்கி கூறினார், பகவன், ஓ போற்றுதலுக்குரியவரே, தே உமது வச்ச வார்த்தைகள், அஸ்மாபி எம்மால், ந இல்லை, சம்யக் சரியாக, அவகம்யதே புரிந்து கொள்ளப்படுவதற்கு, கவயக தேர்ச்சியுடையோ, தத் அந்த, விஜானந்தி புரிந்து கொள்ளக்கூடும், ந இல்லை, வயம் நாங்கள், கர்ம பலன் தரும் செயல்களினால், மோகிதா மோகமுடையோர். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளை எழுதியவர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். மன்னர் பிராச்சீன பர்கி பதில் கூறினார், போற்றுதற்குரிய மகானே, மன்னர் புரஞ்சனனின் கதை என்று நீர் உருவமாக கூறிய கதையின் உட்பொருளை எங்களால் முழுதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆன்மீக ஞானம் உடையவர்களினால் அதனை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் எங்களை போன்ற காரியவாதிகளுக்கு உமது கதையின் நோக்கத்தை புரிந்து கொள்வது மிக கடினமாகும். பொருளரை மாதாஜி கொஞ்சம் மேல எடுத்துங்க மாதாஜி. பகவத்கீதையில் 7.13 பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், திரிபீர் குணமயிர் பாவைர் ஏபி சர்வம் இதம் ஜகத் மோகிதம் நாபி ஜானாதி மாம் ஏபியக பரம் அவ்யயம். முக்குணங்களால் ஏற்பட்ட குழப்பத்தினால் சத்வ ரஜோ தமோ குணங்கள் இம்முழு உலகமும் குணங்கள் கடந்த அழியாத இயல்புடையவன் யான் என்று அறியாதிருக்கின்றது. பொதுவாக மக்கள் முக்குணங்களால் மயக்கப்பட்டிருப்பதால் பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள செயல்கள் அனைத்தின் பின்புலமாக முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் இருக்கிறார் என்பதை அறிய இயலாது இருக்கின்றனர். பொதுவாக மக்கள் பாவ புண்ணிய செயல்களில் ஈடுபடும் பொழுது பக்தி தொண்டின் நிறை அறிவுடையவர்களாக அவர்கள் இருப்பதில்லை. நாரத முனிவர் மன்னர் பர்கிஷ் மன்னருக்கு எடுத்துரைத்த உருவ கதையின் நோக்கம் கட்டுண்ட ஆத்மாக்கள் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பதுவே ஆகும். எடுத்துரைக்கப்பட்ட உருவ கதை முழுவதையும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்போனால் எளிதில் புரிந்து கொள்ள முடியும்.
ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபடாது புலனுகர்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்களால் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இதனை மன்னர் பர்ஹிஷ்மான் ஒத்துக்கொள்கிறார். இந்த 29ஆம் அத்தியாயம் பெண்களிடத்து அதிமோகம் கொண்டவன் மறுபிறையில் பெண்ணாக பிறக்கிறான் என்றும், ஆனால் முழுமுதற் கடவுள் அல்லது அவரது பிரதிநிதி ஆகியோருடன் தொடர்பு கொள்வன் உலகப்பற்றுகள் அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுவதோடு முக்தி அடைகிறான் என்றும் விளக்கிறது. ஹரகிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஒரே ஒரு டவுட். இப்ப நீங்க இந்த ஸ்லோகம் இந்த ஸ்லோகம் வரைக்கும் இந்த கருத்தை சொல்றதுன்னு நீங்க சொல்றீங்களா? அது எப்படி மாதாஜி? நீங்க பிபிடி வச்சுன்னு சொல்றீங்களா இல்ல எப்படி இதை புரிஞ்சுக்கிறது மாதாஜி? அது சம்மரி ஒண்ணு இருக்கு என்கிட்ட மாதாஜி, அதை வச்சுதான் சொல்றேன். சரி சரி, ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஓகே, புஷ்ப மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. நாரத உவாச்ச புருஷம் புரஞ்சனம் வித்யா யன்யத்தி ஆத்மனஹ புரம் ஏகபீத்ரி சதுஸ்பாதம் பஹிபாதம் அபாதகம். हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी. नारद उवाच पुरुषं पुरञ्जनं विद्यात् यद्वियनक्ति आत्मनः पुरम् ஏகத்வித்ரிசதுஸ்பாதம் பஹிபாதம் அபாதகம். நாரத உவாச்ச, நாரதர் கூறினார், புருஷம் இன்பம் அனுபவிப்பவன் ஆகிய உயிர், புரஞ்சனம் மன்னர் புரந்தனன், வித்யாத் ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டாம், யத் எவ்வளவு, வியனக்தி அவன் உண்டு பண்ணுகிறான், ஆத்மனக அவனது, புறம் இருப்பிடம், ஏக ஒன்று, துவி இரண்டு, த்ரி மூன்று, சதுபாதம் நான்கு கால்களுடன், பகி பாதம் பல கால்களுடன், அபாதகம் கால்கள் இன்றி. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜி. மொழிபெயர்ப்பு. மாமுனிவர் நாரதர் தொடர்ந்து கூறினார், புரந்தனன் என்னும் உயிர் பொருள் அவனும் வினைகளுக்கு ஏற்ப ஒரு கால் உடையன, இரு கால்கள் உடையன, மூன்று கால்கள் உடையன, நான்கு கால்கள் உடையன, பல கால்கள் உடையன, அல்லது கால்களே இல்லாதவன் போன்ற பல்வேறு உடல்களில் இடம்பெயர்ந்து குடியேறுகிறான். பல்வேறு உடல்களில் குடியேறி இன்பம் அனுபவிப்பவன் என்று அழைக்கப்படும் உயிர் பொருளே புரந்தனன் ஆவான். பொருளுரை. எவ்வாறு ஓர் ஆத்மா ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு குடிபெயர்கிறது என்பது இங்கு விளக்கப்பட்டிருக்கிறது. ஏகபாத என்னும் வார்த்தைக்கு சொல்லுக்கு ஒரு காலுடையன என்பது பொருள். இது பேய்களை குறிப்பிடுகிறது. ஸ்ரீபாதா என்னும் வார்த்தைக்கு இரு கால்கள் உடையன என்று பொருள். இது மனிதர்களை குறிப்பிடுகிறது. மனிதன் முதிர்ச்சி அடையும் பொழுது அவன் மூன்று கால்கள் உடையவன் ஆகின்றான். ஏனென்றால் அவன் கீழே விழாமல் இருப்பதற்கு அவன் கையில் உள்ள கோல் அவனுக்கு உதவுகிறது. சதுஸ்பாத என்னும் சொல் நான்கு கால்களை உடைய விலங்குகளை குறிக்கும். பகிபாத என்னும் சொல் நான்கு கால்களுக்கும் மேல் பல கால்களை உடைய ஜந்துக்களை குறிப்பிடுகின்றது. பூரான் மற்றும் நீர்வாழ் உயிர்களுக்கு பல கால்கள் உள்ளன. அபாதக என்னும் கால்களற்ற என்னும் சொல் பாம்புகளை குறிப்பிடுகின்றது. புரந்தனன் என்னும் பெயர் பல்வேறு உடல்களை பெற்று அனுபவிப்பவனை குறிப்பிடுகிறது. உலகில் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்னும் எண்ணம் பல்வேறு வகையான உடல்களினால் உதவி செய்யப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி இன்னைக்கு 2 ஸ்லோகங்கள் போறோம். ஏன்னா 3வது ஸ்லோகம் பெருசு. பத்மா மாதாஜி நாளைக்கு வாசிக்கிறேன். ராஷீன பர்ஹிஷ் உவாச்ச பகவம்ஸ்தே வசு அஸ்மாபிர்னா சம்யக் அவகம்யதே கவயஸ்தத் விஜானந்தி நாவயம் கர்ம மோஹிதாக. ஸோ மன்னர் புரஞ்சனர் இப்ப பேசுறார். அதாவது போற்றுதற்குரிய இவ்வளவு நேரம் கதை கேட்டாச்சு அவர் இல்லையா. கதை கேட்டதுனால அவர் இப்ப கொஸ்டின் கேட்கப்படுறார். அவர் மன்னர் புரஞ்சனின் கதை என்று நீர் உருவாகமாக கூறிய கதையின் உட்பொருள் எங்களால் முழுவதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படின்னா இன்னும் அவரை பத்தி தான் அவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கறது ராசி நபர் இதுக்கு புரியவே இல்லை, விளங்கவே இல்லை அவருக்கு.
ஆன்மீக ஞானம் உடையவர்களினால் அதனை அறிந்து கொள்ள முடியும். கண்டிப்பா போன சாப்டர்ல எல்லாம் நம்ம படிச்சது வந்து நாம் இத்தனை, அதாவது பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம இத்தனை காண்டங்களை கடந்து வந்ததாலதான் புரியும். இப்ப புதுசா 18 நாட்கள் வந்து இந்த இடத்துல ஜாயின் ஆனாங்கனாக்கா இந்த கதை வந்து கண்டிப்பா புரியாது அவங்களுக்கு. பிராச்சீன பரிஷத்து, அதாவது புரஞ்சனியுடைய கதை வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு விளங்காது இல்லையா? அதுதான் அந்த இடத்துல வந்து யார் சொல்றாரு? பிராச்சீன பரிஷத் சொல்றாரு. ஆனால் எங்களை போன்ற காரியவாதிகளுக்கு, அதாவது கர்மிகளுக்கு இல்லையா, உமது கதையின் நோக்கத்தை புரிந்து கொள்வது மிக கடினமாகும். அதாவது அவருக்கு கடினமா இருக்குன்றத வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். ஆக்சுவலி பகவத்கீதையில வந்து திரிபீர் குணமைர் பாவைர் இல்லையா, ஏபி சர்வம் இதம் ஜெகத் மோகிதம் நாபி ஜானாதி ஏப்பிய பரம். அதாவது குணங்களால் ஏற்பட்ட குழப்பத்தினால், அதாவது சத்வம், ரஜோ, தமஸ், இந்த குணங்களுக்கு மத்தியில எப்பவுமே வந்து காம்படிஷன் இருந்துட்டே இருக்கும். நாம எல்லாருமே அந்த காம்படிஷன்ல தான் நாம செயல்படுறதே இல்லையா? சில சமயத்துல நாம பெரிய பிரளயம் வரும்பா இந்த உண்மையை போயிட்டு இல்லையா, நாம இது சாதாரணமா நடக்கக்கூடிய ஒன்று. பையன் ஏதாவது தப்பு பண்ணிட்டா அப்பா கிட்ட போய் சொல்றதுக்கு அம்மாவும் தயக்கம் வரும். ஆனா ஒரு சில சுச்சுவேஷன்ல வந்து அப்பா வந்து அதை வந்து போனா போதுன்னு விட்டுடுவாரு. சில சுச்சுவேஷன்ல சின்ன விஷயத்த வந்து அப்பா கண்டுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு யதார்த்தமா சொல்லிட்டோம்னாக்கா நல்லா வச்சு விளாசிடுவார் இல்லையா? இது நடக்கக்கூடிய ஒன்று, நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல குணாதிசயங்களுக்கு மத்தியில போட்டி என்பது நிலவுகின்றது. ஒவ்வொரு க்ஷணமுமே நமக்குள்ள வந்து 3 குணங்களுக்கு காம்படிஷன். இப்ப நம்ம சத்துவத்துல சொல்லலாமா, ஜோல பேசலாமா, இல்ல தாமசிக்ல பேசலாமான்றதுக்கு அந்த டிசிஷனே வந்து நாம என்ன பண்றோம், நம்மளுடைய மனசு, புத்தி, அதுக்கப்புறம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நாம் என்ன பண்றோம் எடுத்துட்டு போறோம். ஒருத்தர் வாழ்க்கையில ரொம்ப அடிபட்டு போனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வந்து சமாதானமா போகணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் வாழ்க்கையில ரொம்ப பவர்ஃபுல்லான பொசிஷன்ல உட்கார்ந்துருந்தா ரஜோல வந்து செயல்படணும்னு நினைப்பாங்க. ஒருத்தர் வாழ்க்கையில வந்து இழிவான நிலையில இருக்காங்கனாக்கா அவங்க வந்து அவங்களுக்கே வந்து தமசுல வந்து அவங்களுக்கே வந்து தவறுகளை இழைச்சுண்டு அவங்களும் துன்பப்பட்டு அடுத்தவங்களுக்குமே துன்பப்படக்கூடிய செயல்கள்ல ஈடுபடுவாங்க. இதுதான் முக்குணங்களுடைய செயல்பாடு இல்லையா? இம்முழு உலகமும் குணங்கள் கடந்த அழியாத இயல்புடையவன் ஆவான் என்று அரிதாகின்றது. அதாவது பொதுவாக மக்கள் என்ன பண்றாங்க, முக்குணங்களால் மயக்கப்பட்டிருக்கிறோம். இது 100% ட்ரூத் ஆக்சுவலி இல்லையா? ஒரு சில காரியங்கள்ல நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கே அது காரியத்தினுடைய விளைவுகள் வரும்பொழுது நம்ம யோசிப்போம், ஐயோ நம்ம இப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருந்தா இந்த மாதிரியான பாதகம் வந்திருக்காது, நமக்கு இது தெரியும் இல்லையா, தெரிஞ்சுமே நாம எப்படி இப்படி பிளைண்டா நம்ம வந்து இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோமா இல்லையா? ஸோ உண்மையிலே விளைவுகள் என்பது ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அதாவது எஸ்பெஷலி ரஜோ மற்றும் சத்துவத்துல இருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே புரியும். ஸோ அவங்க சத்துவத்துல இருக்கிறவங்க ஒரு சில சமயத்துல வந்து ரஜோல செயல்பட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து செயல்பட்டு இருப்பாங்க. அப்போ ஐயோ நாம இத்தனை தெரிஞ்சு நாம தவறு செஞ்சிட்டோமே, அடுத்தவங்களுடைய தவறை அவங்க வந்து பெருசா எடுத்திருக்க மாட்டாங்க. ஆனா தன்னுடைய தவறை அவர்கள் மிகவும் பெரிதாக எண்ணுவார்கள். இது சத்துவத்துல இருக்கக்கூடியவங்களுடைய செயல்பாடு. அப்போ நாம கண்டிப்பா குணங்களால ஆளப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். மேலும் பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள செயல்கள் அனைத்தின் பின்புலமாக, அதாவது முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் இருக்கிறார் என்பதை அறிய இயலாது. இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணமா இல்லையா, நமக்கு அப்ரூவல் யார் கொடுக்குறாரு, பரமாத்மாவாக உள்ளுக்குள்ள இருக்கார் இல்லையா? நம்ம ரஜோல செயல்படணும்னாலும் அப்ரூவல் அவர் தான் கொடுக்குறாரு, தமஸ்ல செயல்படணும்னாலும் அப்ரூவல் அவர் தான் கொடுக்குறாரு, சத்வத்துல செயல்படணும்னாலும் அப்ரூவல் அவர் தான் கொடுக்குறாரு. விரும்புறது ஒண்ணுதான் நம்ம இல்லையா? இந்த ஜீவன் இந்த செயலை இவ்வாறு செயல்படணும்னு விருப்பத்தை ஏற்படுத்தி அந்த ஆசையை வந்து எடுத்துட்டு வர்றது ஒண்ணுதான் அந்த ஜீவனுடைய இது செயல்பாடு இல்லையா? அதன் பிறகு இந்த புலன்கள், மனசு, புத்தி எல்லாம் என்ன பண்ணும், எடுத்துட்டு தன்னுடைய கைகள்ல அந்த பவரை எடுத்துட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு முன்னாடி உள்ள நமக்கு ஒரு உந்துதல் என்பதும் இருக்கும் இல்லையா? இது செய்யக்கூடாது ஆனாலும் செய்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து ரொம்ப காலம் தாழ்த்தியாவது நமக்கு ஒரு அப்ரூவல் கிடைக்கும் இல்லையா? சரி ஓகே நீ இதை பண்ணு, வேற வழி கிடையாது, ஏன்னா நீ இதை தான் ஆசைப்படுற இல்லையா? இப்போ நம்ம வீட்டுல குழந்தை கூட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்போது, எல்கேஜில இருக்கும்போது சாக்லேட் கொடுக்குறாங்க. அதே குழந்தை வந்து ஒரு 10 வயசான பிறகு அத்தனை சாக்லேட்டும் வாங்கி கொடுன்னு சொன்னா கண்டிப்பா அப்பா அம்மா கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. தட் இஸ் அ ராங் திங் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு உணர்த்துவாங்க. அந்த மாதிரி
அந்த அந்த அதற்கான எச்சரிக்கையை கொடுத்தா கூட அந்த குழந்தை வந்து அப்பா அம்மாவுக்கும் தெரியாம போயிட்டு சாக்லேட் வாங்கி சாப்பிடுறது. தெரிந்த பிறகு ஆன பிறகு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் வந்து இனிமே செய்யக்கூடாதுன்றத வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம உள்ளுக்குள்ளேயே வந்து பரமாத்மா வந்து நமக்கு மனப்போர் அப்படின்னு நமக்கு ஒண்ணு உண்டு இல்லையா? ஒரு செயல் சாதாரணமா செய்யக்கூடிய செயல்கள்ல இத்தனை நம்ம உழல மாட்டோம். ஆனா ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ளணும், இல்ல ஒரு சூழ்நிலை வந்து எதிர்கொள்ளணும். அப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து நாம வந்து வில் பி ஆல்வேஸ் திங்கிங் எ லாட் இல்லையா? இதை எப்படி எடுத்துட்டு போகணும், இது எப்படி செய்யணும் அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம். ஆனா நமக்கு உரித்தான அந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு என்ன பண்ணுவோம்? அது சத்துவத்திலிருந்து பண்ணா எல்லோருக்குமே நன்மை வரும். தனக்கு மாத்திரம் கிடையாது, அடுத்தவங்களுக்கு நன்மை வரும். ரஜோல போனீங்கன்னாக்கா அவனுக்கு மட்டுமே நன்மை மட்டும் தான் பார்ப்போம். அதுவும் தற்காலிக நன்மை. அதுவும் ஆரம்பத்துல அது வந்து அமுதம் போன்று இருக்கும். ஆனா கடைசியில அது அவனுக்கே விஷமாக மாறும். இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாமே நாம படிக்கிறோம் இல்லையா? 18வது அத்தியாயத்துல நிறைய முதல் ஆரம்ப அதாவது ஸ்லோகங்கள் எல்லாமே 3 குணாதிசயங்களின் அடிப்படையில வந்து விளக்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ அப்போ நம்ம அந்த அப்ரூவரும் யார் கொடுக்கறது நமக்கு? அதுக்கு பேக்ரவுண்ட்ல இருந்து பகவான் தான் கொடுக்குறார் இல்லையா? சோ அதனால இந்த இத வந்து நம்ம அவர் வந்து இந்த அப்ரூவல் ஏன் கொடுக்கணும்? ஏன் பகவான் நம்மள ரட்சிக்க கூடாதுன்னு நினைப்போம். நமக்கு தான் அவ்வளவு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வச்சுன்னு உட்காந்துருக்கோம்ல, இதை அடைஞ்சே தீரணும்ட்டு. நம்முடைய ஆசையை நம்மளால கட்டுப்படுத்த முடியலல்ல. அப்படி இருக்கும் பொழுது பகவான் என்ன சொன்னாலும் நம்ம கேட்போமா? பிராக்டிக்கலா அப்பா அம்மா எதிரில் பிசிக்கலா இருந்தாலே நம்ம கேட்கறது இல்ல. அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை நம்ம கண்ணால பார்க்க முடியாத பகவான் உள்ளுக்குள்ள நமக்கு இன்ட்யூஷன் கொடுத்தா மட்டும் நாம என்ன பண்றோம்? அதை கேட்டுடுவா போறோம் நம்ம? கண்டிப்பா கிடையாது இல்லையா? இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய சூத்திரதாரி யாரு? இந்த பரம்பொருள் தான். பொதுவாக மக்கள் பாவ புண்ணிய செயல்களில் ஈடுபடும் பொழுது பக்தி தொண்டின் நிறை உடையவர்களாக அவர்கள் இருப்பது கிடையாது. 100%. ரொம்ப அழகான வரி இது. அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாவ புண்ணிய செயல்கள், நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து ரெண்டுமே கலந்துருக்கும் இல்லையா? பாவமும் இருக்கும், புண்ணியமும் இருக்கும். ஆனா தெரிந்தே ஒரு பாவ செயல் செய்யறோம் பாருங்க இல்லையா? தெரிந்தே ஒரு பாவ செயல். அப்படிப்பட்டவர்கள் ஒரு புறம் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டாலும் அந்த பக்தி வந்து மேன்மையே வராது. கண்டிப்பா மேன்மை வராது. நான் இப்போ வந்து நிந்திச்சுட்டே இருக்கேன் ஒருத்தரை இல்லையா? ஒருத்தரை வந்து நான் என்ன பண்றேன்? நிந்திச்சுட்டே இருக்கேன் நான். சோ அப்ப நிந்திச்சுட்டே இருக்கும் பொழுது நான் இந்த பக்கம் வந்து ஒரு 108 மாலை ஜபம் பண்ணேன்னா அது கண்டிப்பா இறைவன் வந்து புனிதமான ஜபங்களாக ஏற்றுக்கொள்ளப்படுமா? கண்டிப்பா வராது. பிராக்டிக்கலா கூட நம்ம இதை திங்க் பண்ணும்பொழுது இத்தனையுமே நாம அவங்கள நிந்திச்சுட்டே இருக்கும்போது நம்ம மனசுல வந்து இறைவன் வந்து குடிக்கொள்ள மாட்டார். அந்த யாரை நம்ம நிந்திக்கிறோமோ அவங்க மட்டும்தான் நம்ம மனசுல இருப்பாங்க. அடுத்தவர்களை எண்ணி நாம நிந்தித்து கொண்டே அந்த ஜபத்தை செய்யும் பொழுது அது தூய்மையற்ற ஜபமாக மாறிவிடும். அது செய்தும் செய்யாம இருக்கிறதுக்கு சமம் தான். இட் வில் நாட் பி கன்சிடர்ட் அஸ் எ எஃபெக்டிவ் வே ஆஃப் சாண்டிங் இல்லையா? பக்குவமான முறையில நாம ஜபத்தை செய்யறோன்றதே கிடையாது. அதனால்தான் ஆன வரைக்கும் கோபத்தை அதாவது கோபம்னாலும் குரோதம் ஒண்ணுதான். சோ குரோதத்தை வந்து நாம விட்டுறணும் இல்லையா? அடுத்து வந்து பொறாமையை விட்டுறணும். இது எல்லாமே வந்து நமக்கு அதாவது இடைஞ்சல்கள் தான், தடை கற்கள் தான் பக்தியில நமக்கு. அப்போ அவங்களையே நினைச்சு நாம என்ன பண்ணுவோம்? கோமா ஜபம் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த ஜபத்துல வந்து இறைவன் இருக்கவே மாட்டார். நாம யாரை எண்ணி ஜபம் பண்ணணும்? பகவானை எண்ணி ஜபம் பண்ணணும். அவரோட திருவடிகளை எண்ணி ஜபம் பண்ணணும். அப்ப பகவான் வருவார். அதை விடுத்துட்டு வந்து நான் யாரோ எனக்கு பிடிக்கலன்னா அவங்கள நினைச்சு நான் என்ன பண்ணுவேன்? ஜபத்தை பண்ணேன்னா அந்த ஜபம் அத்தனையுமே வந்து வீணான ஜபம். as good as not done. ஜபமே பண்ணாததுக்கு சமம். ஓகே, அதனாலதான் பூர்ணம் அடைந்தவர்களாக அவர்கள் கருதப்படுவது கிடையாது. அதான் ஜபம் பண்றதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மனசு பக்குவத்தை கொண்டு வரணும். மனசு பக்குவத்தை கொண்டு வரணும்னா உயர்வான எண்ண ஓட்டங்களை நாம மனசுல பதிய வைக்கணும். தவறுதலா எல்லாருமே தவறு செய்யக்கூடிய அந்த நிலையில இருக்கும் பொழுது மன்னிக்கக்கூடிய மனசை நாம கொண்டு வரணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னாக்கா யாரை பற்றியுமே நாம அவதூறாக எண்ணக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள் நமக்குள்ள வராது. அதனால வந்து அந்த ஒரு நிலையை வந்து நாம அமர்த்தி கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி யாரையுமே நினைக்கக்கூடிய அந்த மனசு வராம இறைவனை மீது நம்ம திருவடிகளை நம்ம வந்து மனசை பதிய வச்சோம்னா அப்போ கண்டிப்பா நம்மளால பக்குவமான முறையில வந்து ஜபத்தை செய்ய முடியும். இதே போன்றுதான் எல்லா பக்தி தொண்டுமே. பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது கூட நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த நைவேத்தியத்தின் மேலதான் போக்கஸ் பண்ணணும். இது இறைவனுக்காக பார்த்து செய்யணும். அந்த ஒரு மனசு இருக்கு நம்ம ஒழிய. சோ இன்னைக்கு காலை நடந்த சம்பவம், மத்தியானம் நடந்த சம்பவம், நேற்று
இதெல்லாம் மனசுல அலை போட்டு கொண்டு நாம் அந்த இடத்துல சமைக்க கூடாது. தட் எவ்ரி திங் கேரிங் எந்த பாவத்தை கொண்டு நாம சமைக்கிறோமோ அந்த பாவம் வந்து அந்த உணவுல வந்து கண்டிப்பாக பரிமாற்றம் ஏற்படும், டிரான்ஸ்பர் ஆகும். அப்ப அந்த உணவை நாம வந்து இறைவனுக்கு படைத்தாலுமே இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அதுல அவருக்கு வந்து நம்ம அவருக்காக எண்ணி நம்ம சமைக்கல இல்லையா? அப்போ என்னதான் நம்ம அவருக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு நினைச்சாலுமே நம்ம மனசு முழுவதுமே வியாபித்திருந்தது பொறாமையும் அடுத்தவர்களை பற்றி எண்ண ஓட்டங்கள் தான். அதுதான் அந்த உணவுல வந்து வரும். அப்படிப்பட்ட உணவை நாம நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பா அதே பாவத்தை கொண்டுதான் நம்மளோடையுமே ரெசிப்ரோகேட். அதனாலதான் வீட்டுல எப்பவுமே நான் நைவேத்தியம் பண்றேனே ஆனா வீட்டுல எதுவுமே மாற்றம் கிடைக்கலையே அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா? இது எல்லாத்துக்கும் மூல காரணம் நாம தான் அப்படிங்கறத வந்து கண்டிப்பா ஒவ்வொரு பக்தி தொண்டிலுமே இதை எண்ணணும். நம்ம இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள தான் சொல்றேன். பிராக்டிக்கல் அனாலிசிஸ் தான். இதுல எதுவுமே நம்ம கற்பனையில பேச வேண்டியது கூட கிடையாது. இது இந்த எண்ண ஓட்டங்கள் வந்து ரொம்ப தூய்மை அடையணும். அந்த எண்ண ஓட்டங்கள் தூய்மை அடைக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்முடைய ஆக்ஷன்ஸ் எல்லாமே வந்து தூய்மையான விதத்துல இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து எல்லா இடத்துலயுமே அது வந்து பரிமாற்றங்கள் என்பது ஏற்படும் இல்லையா? ரொம்ப முக்கியமான இது எல்லாமே. மேலும் நாரத முனிவர் மன்னர் பிராச்சீன பரிஷ்மானுக்கு எடுத்துரைத்த உருவக கதையின் நோக்கம் கட்டுண்ட ஆத்மாக்கள் பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பதற்காகத்தான். கர்மகாண்டால இருந்தாலும் அவங்கள பக்தி மார்க்கத்துக்கு எடுத்துட்டு போயிடணும். எடுத்துரைக்கப்பட்ட உருவகதை முழுவதையும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனான் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். இந்த கதை வந்து நம்ம சொன்னது எல்லாமே ஆல்ரெடி டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இது கண்டிப்பா புரியும். ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபடாது புலன் நுகர்ச்சியில் ஈடுபட்டிருப்பவர்களால் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. 100% ரைட் இல்லையா? அதாவது நம்ம பக்தி பற்றி உண்மையான பக்தி என்னன்றது தெரியாம ஏதோ பேரளவுல வந்து நான் பக்தி பண்றேன்னு சொல்லிட்டு யக்னம் தானம் தவம்ன்ட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டே போறோம் இல்லையா? அந்த அப்படிப்பட்டவங்களால இந்த புரஞ்சனுடைய கதை கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. இதனை மன்னர் பரிஷ்மான் வந்து பிராச்சீன பரித் வந்து ஒத்துக்கிறார். இந்த 29வது அத்தியாயம் மேல் போக்கஸ் எதன் அடிப்படையிலனாக்கா பெண்களிடத்து அதிக மோகம் கொண்டவன் மறுபிறவில் பெண்ணாக பிறக்கிறான் என்றும், ஆனால் முழுமுதற் கடவுள் அல்லது அவரது பிரதிநிதி ஆகியோர் தொடர்பு கொள்பவன் உலக பற்றுக்கள் அனைத்திலிருந்து விடுதலை பெறுவதோடு முக்தி அடைகின்றான் என்று விளக்குகிறது. 2 விதமான நிலைகளை பேசப்படுகிறது. ஒண்ணு அட்டாச்மெண்ட், இன்னொன்னு டிட்டாச்மெண்ட். ஒருத்தர் எவ்வளவு உலகாயுதத்துல வந்து அட்டாச்சா இருக்காங்களோ அவங்க வந்து என்னவா இருக்காங்களோ என்ன ஓட்டத்தை கொண்டு போகிறார்களோ அதுவாகவே அவர்கள் அடுத்த பிறவியில் ஆவாங்க. இதுதான் ஜெனரல் கூற்று. ஓகே. அடுத்து வந்து ஒண்ணு டிட்டாச்மெண்ட், இந்த உலகாயுத விஷயங்கள்ல இருந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம இல்லையா, எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம ஏக்கங்கள் இல்லாம வெறுமனே கடமையாக மட்டும் மாற்றுபவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இறைவனுடைய திருவடிகளை சேர்கிறார்கள் என்பதை பற்றியுமே இந்த முழு அத்தியாயத்திலுமே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே. எனி டவுட்ஸ்? ஏதாவது டவுட் இருக்கா இந்த ஸ்லோகங்கள்ல? ஹரே கிருஷ்ணா. மொத்தமே பொறாமை, மொத்தமே வந்து மன்னிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் தான் நம்ம படிச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம அமல்படுத்தணும். ஓகே. நாரத உவாச்ச புருஷம் புரஞ்சன வித்யார் யத்யன்யக்தி ஆத்மனஹ புரம் ஏகாத்வித்ரி சதுஸ்பாதம் பஹிபாதம் அபாகதம். இது டைரக்ட் மீனிங் தான். இதுல வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா எதுவும் சொல்றதுக்கே இல்லை. இந்த வியாக்கியானம் முழுவதுமே வந்து பொருளை ரொம்ப கிளியரா கொடுத்துட்டாரு நம்ம பிரபுபாதர் இல்லையா? சோ ஒரு கால் வந்து பேய்க்கு இல்லையா, 2 கால் வந்து நாம இல்லையா, 3 கால்கள் என்பது நாமளே தான். அதாவது வயோதிகமான பிறகு ஒரு சப்போர்ட்டோட இன்னொரு கால், 3 கால். அடுத்து வந்து 4 கால் வந்து பிராணிகள் இல்லையா, ஸோ பசு இல்லையா, அந்த மாதிரி குதிரை எல்லாமே வந்து 4 கால்கள், யானை இதெல்லாமே 5. அதாவது 4க்கு மேற்பட்டது பல கால்கள். நீங்க பூரானெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பல கால்கள் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி யானை இது. மேலும் வந்து கால்களற்ற நிலை, கால்களே இல்லாத ஜீவன்களும் உண்டு இல்லையா. ரெப்டைல்ஸ் எல்லாம் அதுலதான் வரும். சிலது இதுல பாம்பு கால்களே இல்லையா. அப்படி இந்த மாதிரி வந்து சொல்லப்பட்டது. இந்த மாதிரி பிறவிகள் மாமுனிவர் நாரது சொல்றார், புரஞ்சனன் என்னும் உயிர் பொருள் அவனுடைய வினைகளுக்கேற்ப, வினைகளுடைய விளைவுகள் இல்லையா, அதாவது நாம செய்த கர்மங்கள் அந்த பலன்களுக்கேற்ப
ஒரு காலு, 2 காலு, 3 காலு, 4 காலு, பல காலு, கால்களற்ற இப்படிப்பட்ட ஏதோ ஒரு உடல்ல வந்து அவன் வந்து இடம் பெயர்ந்து குடியேறுகின்றான். அடர்ந்த அஜ்ஞானத்துல இருக்கிறவங்க வந்து பாம்பாக ஆகிறதுக்கு உண்டு இல்லையா? ரொம்ப டென்ஸ், அதாவது ஆவித்யை வந்து எப்பவுமே வந்து பாம்பு இல்லையா? பல்வேறு உடல்களில் குடியேறி இன்பம் அனுபவிப்பவன் என்று அழைக்கப்படும் உயிர் பொருளே அந்த புரஞ்சனன். அந்த ஜீவனுக்கு தான் வந்து புரஞ்சனன். அதுல குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு புரஞ்சனன் ஆவான். இப்ப ஜெனரிக்கா சொல்றார். இது வரைக்கும் ஒரு ஓமை கொண்டு ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை பிராச்சீன பரித்தனுடைய செயல்களை கொண்டு அவர் வந்து சொன்னார். ஆனா அது அவருக்கு வந்து புரிந்து கொள்ள முடியலன்னு சொல்லிட்டார். இப்போ இந்த புரஞ்சனன் யார் என்பது, ஜீவாத்மா என்பதை வந்து இந்த மாதிரியான உயிர் வாழிகள்ல வந்து இருக்கக்கூடியவங்கன்றதுமே சொல்றார். ஈவன் பிளான்ஸ், அனிமல்ஸ், பிளான்ஸ்ல கூட உண்டு, ஜீவன் உண்டு. ஓகே, எவ்வாறு ஒரு ஆத்மா ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு குடிபெயர்கிறது என்பதை இங்கு விளக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஒரு உடல்ல இருந்து டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல் இல்லையா? நம்ம மரணித்த பிறகு நம்முடைய உணர்வுகள் அந்த அதை கொண்டு நாம் என்ன பண்றோம், அதுக்கேற்றவாறு வந்து நமக்கு ஒரு கால், 2 கால், 3 கால், 4 கால், பல கால்களற்ற இத்தகைய உடல்கள் வந்து நமக்கு கிடைக்க பெறுகின்றது இல்லையா? சோ புரஞ்சனன் என்னும் பெயர் பல்வேறு உடல்களை பெற்று அனுபவிப்பவனை குறிப்பிடுகிறது. இந்த ஜீவன் என்ன எப்படி சொல்லப்பட்டிருந்தா, இந்த ஜீவாத்மா வந்து அநேக உடல்கள் முன்னாடியுமே அவன் அநேக உடல்களை பெற்றிருப்பான். இப்போ ஒரு உடலை பெற்றிருக்கின்றான். பிற்காலத்திலுமே அவன் வேறு ஒரு உடலை பெற போகின்றான். யாருக்குனாக்கா பௌதீக செயல்களில் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்பவர்கள் எந்த மாதிரி நோக்கத்தை கொண்டு, பௌதீக நோக்கத்தை கொண்டு. அப்படிப்பட்ட பௌதீக நோக்கத்தை கொண்டிருப்பவர்களுக்கு இது நிகழக்கூடிய ஒன்று என்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்படும். உலகியல் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணம் பல்வேறு வகையான உடல்களில் உதவி செய்யப்படுகிறது. வசதி இல்லையா? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்ம அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அங்க நம்ம என்ன பண்றோம், ஒரு ஹோட்டல் ரூம் புக் பண்றோம். அது இங்க இருந்து அங்க போறதுக்கான ட்ரெயின் டிக்கெட்டோ ஃபிளைட் டிக்கெட்டோ ஏதோ ஒன்று புக் பண்றோம் இல்லையா? ஸோ அது போல அங்கே நாம் என்ன அனுபவிக்கணும், ஒரு ரிசார்ட்டுக்கு போறோம், அந்த இடத்துல வந்து ரிலாக்ஸேஷன், இதுக்கெல்லாம் நம்ம போறோம். அதுக்கேற்றவாறு நம்முடைய வசதிகள் எல்லாமே, நமக்கு சௌகரியங்கள் எல்லாமே நம்ம கிட்ட இறைவன் கொடுத்திருக்கார் இல்லையா? அது போல ஒரு உடல்ல இருக்கும்பொழுது நாம நம்முடைய எண்ண ஓட்டம், நம்முடைய செயல்படும் திறன் கொண்டு நம்முடைய கர்ம விளைவுகளுக்கு ஏற்றவாறு ஒரு குறிப்பிட்ட உடலை வந்து பெற்று அதுல போய் அந்த பலனை அனுபவிக்கணும்ன்ற அந்த கர்ம பலன்கள் வந்து நமக்கு சொல்லப்படும் பொழுது அதற்கான உடல் தான் நமக்கு வந்து தயார்படுத்தப்படுகிறது. சோ நாம் அதை கொண்டு நாம அத்தகைய ஆனந்தத்தை, அதாவது பௌதிக ஆனந்தத்தை நாம அனுபவிப்போம் இல்லையா? ஒருத்தர் பாம்பாக பிறக்கிறது, ஒருத்தர் வந்து அதாவது புலியாக பிறக்கிறதும், சிங்கமாக பிறக்கிறதும், யானையாக பிறக்கிறதும், மனிதனாக பிறக்கிறதும் இல்லையா? இல்ல தேவர்களாக பிறக்கிறதும் எல்லாமே அவங்களுடைய கர்ம பலன். மற்றும் மரணிக்கும் பொழுது, இந்த உடல்ல இருக்கும் பொழுது, மரணிக்கும் பொழுது எத்தகைய உணர்வுகளை அவர்கள் எடுத்து சென்றார்களோ அத்தகைய உணர்வுகள். ஐ திங்க் ஒன் ஆஃப் தி ஸ்லோகம் ஆல்சோ ஐ திங்க் ஸ்டடிட் அல்வா முன்னேற்று. அதாவது ஆணாகவும் பெண்ணாகவும் அதுக்கப்புறம் அலியாகவும் பிறக்கிறதுக்கு அப்படின்னா மனசு, அதாவது மரணிக்கும் பொழுது நாம் எதை எண்ணுகின்றோமோ அதுவாகவே நமக்கு கிடைக்க பெறுகிறது. அந்த ஒரு உணர்வை நாம், அதனால உணர்வை நாம தூய்மைப்படுத்தணும், நல்ல உணர்வை நாம வந்து ஸ்திரப்படுத்திக்கணும். அதுக்காக தான் எப்பவுமே இறைவனுடைய வியாபகங்களை நாம ஸ்திரப்படுத்திக்கணும். எப்போ நாம இறைவனுடைய வியாபகங்களை வந்து ஸ்திரப்படுத்திக் கொள்கின்றோமோ அப்போ பகவானையே எண்ணிக்கொண்டு செயல்படும் போது அவருடைய திருவடிகளை சேர்வதற்கான மார்க்கத்தையுமே பெறும். அதனால்தான் பக்தி தொண்டுல ஈடுபடுங்கோ அப்படின்னு சொல்றது. ஏன்னா வில் பி ஆல்வேஸ் இன்வால்வ் இன் தட். நம்ம மனசுல வந்து நம்ம எந்த செயல்ல ஈடுபட்டு இருக்கோமோ அந்த செயலை வந்து மீண்டும் மீண்டும் எண்ணக்கூடிய அந்த பக்குவத்துக்கு நமக்கு உண்டு. அது பௌதிகமா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும். அதிகமான ஆன்மீகத்துல நாம் ஈடுபடும் பொழுது எப்பொழுதுமே இறைவனை மறவாம இருக்கக்கூடிய அந்த மனசு வந்து ஆழ் மனசுல வந்து நமக்கு பதியும். அதனால்தான் மரணிக்கும் தருவாயில நம்ம ஆழ் மனசுல என்ன இருக்கோ அந்த ஒரு நிலையத்தான் நாம என்றைக்குமே அடைவோம். அதனால கல்டிவேட் த ஹேபிட். அதுக்குதான் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். இந்த ஸ்மரணம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. விஷ்ணு ஸ்மரணம். எந்த ஸ்மரணம்? விஷ்ணு ஸ்மரணம் செய்யணும். ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण